கிருஷ்ணா ஹரே சான் பண்ணட்டுமா மாதாஜி? பண்ணுங்க பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம் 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம் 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே ஹரே டைம் ஆயிடுச்சா மாதாஜி? சவுக்கிட்டு மாட்டானே. ஓகே ஓகே மாதாஜி, இன்னும் 1 minute இருக்கு. இன்னும் கொஞ்சம் ஆயிடுச்சு. 3 மணி ஆனவங்கதானே இருக்கு. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம் ராம் ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ராதாகிருஷ்ணா ரொம்ப நாள் பிரபுஜி. ஆச்சு மாதாஜி, உங்களை பார்த்து 2 வாரம் ஆயிடுச்சு. ஆமா பிரபு, இந்த வாரம் முழுக்க பார்க்கலாம். நீங்க எல்லாமும் உங்களோட மொபைல்ல இது வீடியோ ஆன் பண்ணீங்கன்னா உங்களையும் நான் பார்ப்பேன். எல்லாரையும் நானே, எனக்கும் உங்களெல்லாம் பார்க்காம கஷ்டமா தான் இருக்குது. வெங்கடேஸ்வரன் பிரபு, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, நான் இது அலுவலகத்துல இருக்கேன். நான் அதான் நீங்க இருக்கீங்கன்ட்டு தான் உங்களுக்கு ஜஸ்ட் பார்த்துட்டு ஒரு நமஸ்காரம் சொல்லிட்டு நான் கிளம்புறேன் மாதாஜி. அதுதான் உங்களை பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு நமஸ்காரம் சொல்லணுன்றதுக்காக தான் நான் ஜாயின் பண்ணேன் நானு. ஹரே கிருஷ்ணா பிரபு, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நன்றி மாதாஜி, நன்றி மாதாஜி. நான் அப்புறம் யூடியூப்ல பாக்குறேன் மாதாஜி. ஓகே ஓகே பிரபு. ரைட் மாதாஜி. ராஜலட்சுமி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சுபஸ்ரீ மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாரோட குரல் எல்லாரோடையும் பார்த்து ரொம்ப நாள் ஆகுதா, எனக்கு கேட்கணும் போல இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஷண்முக பிரபு இன்னும் வெயிட் பண்ணுமா, ஆரம்பிச்சிடலாமா? இன்னும் வருவாங்களா? இல்ல மாதாஜி, ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அப்ப அப்படியே வந்து ஜாயின் பண்ணிக்கோ. ஓகே ஓகே. தேர்ட் 3 வரையிலும் நடத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஆரம்பிக்கணும் மாதாஜி. இன்னைக்கு 4 ஆரம்பிக்கலாம். ஆமா மாதாஜி, 3 வரை முடிச்சுட்டாங்க. ஓகே ஓகே, தேங்க்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம வந்து இந்த செஷனுக்கு வந்திருக்கிற அனைத்து பக்தர்களையும் நான் அன்போட இஸ்கான் மங்களூர் சார்பா வரவேற்கிறேன். நாம வந்து ஹரே கிருஷ்ணா.
இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது ஞான யோகம், அறிவின் யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பகவானுடைய டிரான்ஸ்டென்டல் நாலேஜ், பகவானுடைய உன்னத அறிவு, அதை பத்தி தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து மங்களாச்சரணம் சொல்லிடலாம். யாராச்சும் மங்களாச்சரணம் சொல்ல விருப்பப்பட்டீங்கன்னாலும் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. யாராவது சொல்ல விருப்பப்படுறீங்களா? ஸ்கிரீன் தெரியுதா எல்லாருக்கும்? தெரியுது மாதாஜி, தெரியுது. ஓகே. சுபஸ்ரீ மாதாஜி, நீங்க மங்களாச்சரணம் சொல்ல விருப்பப்படுறீங்களா? சரிங்க மாதாஜி, நான் சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுர் உன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தத்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுஷுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்ச கல்பதருப்யஷ கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினி. நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணி நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்த பிருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்போ வந்து நேற்று தாரிணி மாதாஜி வந்து 3 சாப்டர் வரையும் முடிச்சிருக்கிறாங்க. நம்ம இன்னைக்கு 4வது சாப்டர் பார்க்க போறோம். நம்ம 3 சாப்டர்ல என்ன பார்த்தோம் அப்படிங்கறத யாராச்சும் சொல்ல முடியும்னா சொல்லலாம். 3வது சாப்டர்ல தியா மாதாஜி, ராதாகிருஷ்ண பிரபு. மாதாஜி, நான் ரொம்ப ரெகுலரா என்னால அட்டன் பண்ண முடியல, நான் ஹாஸ்பிட்டலே இருந்ததுனால. ஓகே ஓகே, நீங்க ஹாஸ்பிட்டல் இருந்தீங்கன்னு தெரியும். ஓகே மாதாஜி. பானுமதி மாதாஜி, உங்களுக்கு தெரிஞ்சதுனால நீங்க கூட சொல்லலாம். மாதாஜி, நம்ம நல்ல முறையில பகவான நாமஸ்மரணமோ நாம சங்கீர்த்தனமோ நல்ல வழியில நம்ம பகவான அடையணும்னு நினைச்சா அதுல நம்ம வேத சாஸ்திரப்படி என்னெல்லாம் சொல்லியிருக்கோம் அதெல்லாம் செய்தா நம்ம கஷ்டங்கள்ல இருந்து நம்ம, அதாவது சம்சார இதுல, அதாவது பௌதீக இதுல இருந்து வெளியில வந்து பகவானோட பாதாரந்தத்தை அடையலாம்னு சொல்லி அது தெரிஞ்சுட்டோம் மாதாஜி. அதாவது கொஞ்சம் கொஞ்சம் உண்மை உள்ளதா இருக்கணும் மாதாஜி. உண்மை உள்ள பற்றுள்ள உண்மை உள்ள, அது எப்படி சொல்ற, உண்மை உள்ள பக்தியா இருக்கணும் மாதாஜி. இருந்தா நம்ம வந்து நல்ல முறையில பகவானோட பாதாரந்தத்தை அடைய முடியும்னு ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு, எவ்வளவு எதிர்ப்பு இருந்தாலும் அதை கண்டுபிடிச்சு எதனால அந்த எதிர்ப்பு வந்ததுங்கிறத அதை வீழ்த்துறதுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணணும் மாதாஜி. நம்மள எதிர்க்கிறவங்க வந்து இந்த காலத்துல நிறைய இருக்காங்க இல்லையா மாதாஜி, அவங்கள்ட்ட சொல்லி புரிய வைக்கணும். கண்டிப்பா. வெளியில மட்டும் இல்ல, நமக்குள்ளேயும் இருக்கிறாங்க. நம்மளுடைய புலன்களே நமக்கு வந்து எதிரியாதான் இருக்கு இல்லையா? ஆமா மாதாஜி, அதுவும் உண்டு. அந்த புலன்கள் எல்லாம் நம்ம கட்டுப்படுத்தி பகவானை சென்றடையணும். அதுக்கு முக்கியமா எது அப்படின்னா துறவு. நாம என்ன செய்யணும், அதுதான் போன சாப்டர் நம்ம படிச்சது. கர்ம யோகம் வந்து என்ன சொல்லுது, துறவு பத்தி தான் சொல்லுது. நாம செய்யக்கூடிய செயல்களை வந்து பற்று இல்லாம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான். உண்மையான துறவுன்னா என்ன அப்படின்னா என்ன, நமக்கு உரிமை உள்ள பொருள்கள் நமக்கு வந்து என்ன செய்யும். துறவுன்னா நம்ம துறவியா வந்து எல்லா செயலையும் நிறுத்திட்டு துறவரம் போறது கிடையாது காட்டுக்கு. அப்பெல்லாம் அந்த காலத்துல அது செல்லுபடியாச்சு. எல்லாம் சன்னியாசிகள்லாம் செஞ்சு என்ன செய்வாங்க, காட்டுல போய் தவம் செஞ்சாங்க. அந்த காலம் வேற. இப்ப இருக்கிற காலத்துல நம்ம என்ன செய்ய முடியும், வீட்டுல இருக்கும் பொழுது நம்மளுடைய பொருள் இது வந்து என்னுடையது, இந்த பொருள், இந்த போன் என்னுடையது, இந்த புஸ்தகம் என்னுடையது, இந்த வீடு என்னுடையது அப்படின்னு நம்ம உரிமை கொண்டாடுறோம் இல்லையா? அந்த உரிமையில இருந்து நம்ம விடுபட்டு வாழணும். அதைத்தான் வந்து துறவு அப்படின்னு வந்து இங்க சொல்லி இருக்கிறாங்க.
நம்ம அனுபவிக்கிற எல்லா பொருள்கள்லையும் நம்ம அனுபவிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா அதை வந்து உரிமை கொண்டாடக்கூடாது. அதைத்தான் வந்து நம்ம போன சாப்டர் கர்மயோகத்துல நம்ம பார்த்தோம். அதுக்கு நாம வந்து என்ன செய்யணும்? பற்றின்மைங்கிறத வளர்த்து கொள்ளணும். பற்றின்மை வந்து எப்படி? பகவான் மேல பற்ற வைக்கணும். இந்த பௌதிக உலகத்துல இருந்து எல்லா பற்றையும் நம்ம துறக்கணும். பகவான் மேல எப்படி பக்தி வைக்கணும், பற்றின்மை பற்ற வைக்கணும் அப்படின்னா பகவான் கிருஷ்ணரை திருப்திப்படுத்துறது தான் ஒவ்வொரு மனிதருடைய கடமை அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. பகவானை எப்படி எல்லாம் திருப்திப்படுத்த முடியும்? அண்ணாத் பவந்தி பூதானி அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம். வர்ஜன்யாத்யம்ன சம்பவக எல்லாமே இந்த இதுல இருந்து தான் வருது. எல்லாமே வந்து என்ன செய்யுது? பகவான்கிட்ட இருந்து தான் ஒண்ணும் நமக்கு கிடைக்குது. அப்படிப்பட்ட பகவானை வந்து யாகங்கள் மூலமா அவரை நாம திருப்திப்படுத்தி நம்ம பக்தியை வளர்த்துக்கணும் அப்படிங்கறத பார்த்தோம். அடுத்தது வந்து என்ன? இங்க வாழக்கூடிய மனிதர்கள் வந்து இருவகைப்பட்ட மனிதர்கள் இருக்கிறாங்க. ஒருத்தவங்க வந்து என்ன செய்யறாங்க? பாவமான செயல்களை செய்யறாங்க. இன்னொருத்தவங்க பாவமற்ற செயல்களை செய்யறாங்க. அந்த மாதிரி பாவம் இல்லை அப்படிங்கிறது எதுல வருது? கர்மா விகர்மா அப்படில வருது. கர்மா பத்தி படிச்சிருப்பீங்க, விகர்மா பத்தி படிச்சிருக்கீங்க, அகர்மா பத்தியே நீங்க போன சாப்டர்ல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி 3 விதமான செயல்கள் அது வந்து இருக்குது. அப்புறம் இந்த பௌதிகத்துல நாம ஈடுபடக்கூடிய மக்கள்லாம் என்ன செய்யறாங்க? பற்று, அந்த பற்று வச்சுட்டு வாழக்கூடிய, பலனை எதிர்பார்த்து வாழக்கூடிய மக்களை வந்து இங்க கர்மிகள், கர்ம காண்டத்துல வாழக்கூடிய மக்களை கர்மிகள் அப்படின்னு வந்து இங்க பேர் சொல்லி இருக்கிறாங்க. அதுதான் கர்ம காண்டா. அதே வந்து எப்படி செய்யணும்னா கர்ம யோகமா நாம மாத்தணும். நம்ம செய்யக்கூடிய செயல்களை நிறுத்த முடியாது. ஆனா அதை வந்து கர்ம காண்டாவில இருந்து கர்ம யோகத்துக்கு நம்ம மாத்தணும். அது 2 வித கர்ம யோகா இருக்குது. எப்படி? ஒண்ணு வந்து சகாம கர்மா, இன்னொன்னு நிஷ்காம கர்மா. சகாம கர்மாங்கிறது நமக்கு தேவையானதை வச்சுக்கிட்டு நம்ம அடுத்தவங்களுக்கு நம்மளால முடிஞ்சது செய்யறது சகாம கர்மாவில வரும். நிஷ்காம கர்மான்னா என்ன அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள்ல இருந்து வரக்கூடிய நல்ல தீய விளைவுகள் நம்மளை பாதிக்காம இருக்கணும்னா எல்லாத்தையும் பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்யக்கூடிய செயல்கள் தான் நிஷ்காம கர்மா அப்படின்னு வந்து இங்க சொல்லப்படுது. அதுதான் வந்து இங்க யோகம். இங்க வந்து கர்ம யோகத்தை பத்தி சொல்லப்பட்டது. அடுத்தது ஈடு இணையற்ற வாழ்க்கை முறை. அது என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் நம்ம வாழறோம்னா நமக்கு வந்து வழிகாட்டியா நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு வழிகாட்டியா வாழணும். இப்போ வந்து ஜனக மகாராஜா வாழ்ந்தாரு. எப்படி வாழ்ந்தாரு? அவருடைய ராஜ்யத்துல அவரே வந்து ஒரு ராஜ ரிஷியா வாழ்ந்தாரு. வந்து தன்னுடைய மக்களுக்கு வழிகாட்டியா அவர் வாழ்ந்தாரு. அதை போலதான் ஒவ்வொரு மக்களும் என்ன செய்யணும்னா நம்ம வீட்லயோ சரி, குடும்பத்திலயும் சரி, நாட்டு தலைவனா இருந்தாலும் சரி, பின்னாடி வர்றவங்களுக்கு ஃபாலோவர்ஸ்க்கு வந்து எப்படி இருக்கணும்? வந்து நாம வாழ்ந்து காட்டி அவங்கள அந்த வாழ்க்கைக்கு கொண்டு வரணும். அதுதான் வந்து எத் ஆசரதி ஸ்ரேஷஸ் தத் ஏவதரோ ஜனாக அப்படின்னு அந்த ஸ்லோகம் மூலமா நீங்க எல்லாம் படிச்சிருக்கீங்க. நாம ஒருத்தவங்களுக்கு உபதேசிக்கிறதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட அந்த ஒழுக்கம் இருக்கணும். அப்பதான் வந்து என்ன செய்வாங்க? நம்மளை பின்பற்றவங்களும் அந்த வாழ்க்கையை பின்பற்றுவாங்க. பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? எந்த ஒரு வேலையும் அவர் வந்து செய்ய வேண்டிய அவசியமே இல்லை இங்க வந்து அவதாரம் எடுத்ததுக்கு அப்புறம். ஆனா அவர் என்ன பண்றாரு? அங்க வந்து அர்ஜுனனுக்கு தேரோட்டியா வராரு, பாண்டவர்களுக்காக தூது போறாரு, ஒரு துவாரகையில 16,108 மனைவிகளுக்கு கணவன்மாரா இருக்கிறாரு, அவர் குழந்தைகளுக்கு தகப்பனா அவருடைய கடமை செய்யறாரு, நாட்டு மக்களுக்கு மன்னரா அவருடைய கடமைகளை செய்யறாரு. இத்தனை ரோல் எடுத்து பகவான் எதுக்காக வேலை செய்யணும்? அவருக்கு என்ன கடமை இருக்கு செய்யணும்னு என்ன அவசியம் இருக்கு? எதுவுமே இல்லை. ஆனா எதுக்காக செய்யறார் அப்படின்னா அவரை பார்த்து நாமெல்லாமும் வந்து என்ன பண்ணணும்? அவரு போல நம்ம வாழ்ந்து காட்டணும். அவரு ஏதாவது தப்பு செஞ்சாருன்னா அவர் செஞ்ச தப்பு தான் நாம எடுத்துக்குவோம். அப்ப என்ன செய்வோம்? கடவுளே பகவான் கிருஷ்ணரே இந்த தப்பு செய்யறாரு, ஏன் நாம செய்யக்கூடாது அப்படின்னு வந்து ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் ஒரு எண்ணம் தோன்றும். அதனால பகவான் இங்க அவதாரமா வந்தப்பயே அவர் என்ன செஞ்சாரு? எப்படி வாழணும் அப்படிங்கிறத வாழ்ந்து காட்டினாரு. வாழ்க்கை பாடத்தை உபதேசமா நமக்கு வந்து பகவத்கீதை மூலமா நமக்கு கொடுத்திருக்கிறாரு. அதை நம்ம வந்து கர்மயோகத்துல நம்ம பார்க்கிறோம். அடுத்தது ஒரு ஆன்மீக வாழ்க்கை. ஆன்மீக வாழ்க்கைக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் போகணும்னா முதல்ல நமக்கு எது வந்து சேலஞ்சிங்கா இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். நமக்கு எது சேலஞ்சிங்? நம்மளுடைய கோபம்.
அந்த கோபம் என்ன செய்யுது? ரஜோகுணத்துல இருந்து வருது. அந்த ரஜோகுணத்துல இருந்து வரக்கூடிய அந்த கோபம் வந்து என்ன செய்யுது? காமம், கோபம் இப்படி நம்மளை வந்து என்ன பண்ணுது? நம்மளுடைய எதிரியா இருந்து நம்மளை வீழ்த்துது. எங்க வீழ்த்துது? பௌதிக உலகத்துல வீழ்த்துது. இந்த பௌதிக உலகத்துல இருந்து நாம ஆன்மீக உலகத்துக்கு போகணும். அப்படின்னா நாம என்ன செய்யணும்? அந்த காமம், குரோதம், கோபம் இது எல்லாத்தையும் அறவே ஒழிச்சு கட்டணும். அது ஒழிச்சு கட்டுறதுக்கு நாம வந்து என்ன செய்யணும்? நம்மளுடைய புலன்களை கட்டுப்படுத்தணும். இப்போ மாதாஜி கூட சொன்னாங்க, பானுமதி மாதாஜி அழகா சொன்னாங்க, ஒவ்வொருத்தரும் நமக்கு வந்து எவ்வளவு சேலஞ்சிங்கா லைஃப்ல இருக்கிறாங்க, அவங்கள எதிர்கொள்றது எப்படி அப்படிங்கிறது. அது போல நம்மளுடைய புலன்களுமே நமக்கு சேலஞ்சிங் தான். அந்த புலன்களை நாம எப்படி வந்து கட்டுப்படுத்தணும்? அதுக்கு நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு ஈஸியான வழிதான் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஜபம். ஜபம் மூலமா நாம என்ன செய்யணும்? நம்ம மனசு, புலன்கள் எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தணும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படி நம்ம ஜபம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம மனசு அதுல ஒருநிலைப்படும் பொழுது இந்த பௌதிக உலகத்துல இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் நம்மள வந்து கிட்டக்க வராது, தீண்டாது, பாவங்கள்லாம் விலகி போகும். இப்படி நம்மளுடைய புத்தியை என்ன செய்யணும்? அந்த ஆன்மீகத்துல ஈடுபடுத்தணும். அப்படிப்பட்ட நிலையில அந்த காமம் வந்து 3 நிலைகள்ல இங்க வந்து நமக்கு இந்த போன சாப்டர்ல சொன்னாங்க. என்ன 3 நிலைகள்? நெருப்பை சுற்றியுள்ள அந்த புகை, உள்ளுக்குள்ள நெருப்பு இருக்கும், மேலால புகை வந்து மறைச்சு விட்டுருக்கும். அப்புறம் கண்ணாடியில இருக்கக்கூடிய தூசி, அடுத்தது கருவுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தை. இந்த 3 நிலைகள்ல என்ன செய்யுது? நம்மள்ட்ட வந்து காமம். அந்த காமம்ங்கிறது எப்படி? பகவான் மேல வச்ச காதல் தான் இங்க காமமா திரிபடைஞ்சிருக்குது. அப்ப வந்து நம்ம வந்து அது என்ன செய்யணும்? அந்த தூசியை விளக்கணும். கண்ணாடி மேல இருக்க தூசியை துடைக்கணும், அந்த நெருப்பை சுற்றியுள்ள புகையை போக்கணும். அந்த மாதிரி நிலைகள்ல வந்து நம்ம என்ன செய்ய முடியும்? உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பகவான் மேல இருக்கக்கூடிய அன்பை நம்ம உணர முடியும். இப்படிதான் நாம வந்து கர்ம யோகம், அந்த கர்ம யோகியா எப்படி மாறலாம் அப்படிங்கறதெல்லாம் நீங்க வந்து போன சாப்டர்ல படிச்சுட்டீங்க. இன்னைக்கு நாம 4th சாப்டருக்கு போறோம். இந்த சாப்டர்ல வந்து என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து நித்தியமான கல்வி, அதுதான் வந்து உன்னதமான அறிவு, பகவானை பற்றி உன்னதமான அறிவு. அது வந்து யாரால பெற முடியும்? பகவானை பற்றிய அந்த அறிவை வந்து யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்தர்களுக்கு கிடைக்கும், பகவானுடைய நண்பர்களுக்கு கிடைக்கும், தகுந்த வினாக்கள், அதாவது ஜிஞ்ஞாசு, இதை தெரிஞ்சுக்கணும், பகவானை பற்றிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு யார் ஒருவருக்கு ஆர்வம் இருக்கோ அவங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் இன்னும் யாருக்கு கிடைக்கும்? ஆன்மீக குருவோட கட்டளைகளை யார் ஒருத்தவங்க ஃபாலோ பண்றாங்களோ அவங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கெல்லாம் தான் இந்த உன்னத அறிவுங்கிறது கிடைக்கும். இதை யாருகிட்ட இருந்து அடையிறது? இப்படிப்பட்ட அந்த அறிவு யாருகிட்ட இருந்து அடையிறது? அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக, அதாவது ஆத்தன்டிக் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், அவங்கள்ட்ட இருந்து குரு சீட பரம்பரை வழியாக நாம வந்து இந்த கல்வியை கத்துக்கணும். யார் ஒருத்தவங்களோ சொல்றதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது. எல்லாருமே என்ன செய்வாங்க? அவங்கவுங்க மன கற்பனையில சொல்லுவாங்க. ஆனா ஒரு பரம்பரை வழியா ஒரு குரு மூலமா நாம கேட்கும் பொழுது அது வந்து என்ன இருக்கும்? ஆத்தன்டிக்கா இருக்கும், அங்கீகரிக்கப்பட்ட விஷயங்களா இருக்கும். கிருஷ்ணர் என்ன சொன்னாரோ அது அப்படியே அவங்க வந்து நமக்கு வழிமுறைஞ்சு சொல்லுவாங்க. யாரை பற்றி சொல்லியிருக்கிறாங்க? கடவுளை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க? கடவுள் இப்பொழுதெல்லாம் அவதரிக்கின்றார், எந்த நேரத்துல எல்லாம் தோன்றுகிறார், அவர் அவதரிப்பதற்கான காரணம் என்ன, இந்த அறிவை பெறுவதால் நமக்கு என்ன பயன், இதை தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு என்ன லாபம் அப்படிங்கறதெல்லாம் வந்து நம்ம இந்த சாப்டர்ல படிக்க போறோம். அதுதான் வந்து உன்னத அறிவு. அடுத்தது கிருஷ்ணர் வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தவறான எண்ணங்களை, செயல்களை எல்லாத்தையுமே வந்து கருத்துக்களை எல்லாமே இப்படி வந்து விளக்குகிறார் அப்படிங்கிறத 4.11 இருந்து 15 வரையில உள்ள ஸ்லோகங்கள்ல பார்க்க போறோம். அதான் நமஸ்காரம் ஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. நமஸ்காரம் ஜி. நமஸ்தே பிரபு. செயல்களின் விளைவுகளை அகற்றுதல். என்னது? நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து கர்மா, விகர்மா, அகர்மா அப்படின்னு பல விதமான செயல்களை செய்யறோம். அந்த விளைவுகள்னா என்ன? அதால வரக்கூடிய பாவ விளைவோ அல்லது நல்ல விளைவோ எதுவா இருந்தாலுமே விளக்கிடணும். நமக்கு வந்து பாவ புண்ணியம் ரெண்டுமே வந்து 0 பேலன்ஸா இருந்தா மட்டும்தான் பகவானுடைய உலகத்தை அடைய முடியும் அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கிறோம். அப்போ வந்து நம்ம புண்ணியம் தானே செய்யறோம், நல்ல செயல்கள் தானே செய்யறோம் அப்படின்னு நினைக்க கூடாது. நல்ல செயல்களையே பகவானுக்கு அர்ப்பணிச்சு நாம செய்யணும். அதுதான் வந்து இங்க வந்து கர்மா, விகர்மா, அகர்மா அப்படின்னு 3 நிலைகள்ல நம்ம செய்யக்கூடிய செயல்கள்.
அது எல்லாத்தையுமே நம்ம எப்படி செய்யணும், பகவானுக்கு அர்ப்பணிச்சு நிஷ்காம கர்மாவா நாம வந்து செய்யணும் அப்படிங்கிறத படிப்போம். அப்புறம் யாகங்கள் பத்தி நிறைய வந்து 25ல இருந்து 42 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதுல வந்து நிறைய என்னென்ன விதமான யாகங்கள் அப்படிங்கிறத நம்ம படிக்குவோம். அந்த ஸ்லோகம் வரும்போது படிக்க போறோம். அதுலயே மிக உயர்ந்த யாகம் எது அப்படின்னா திருநாம உச்சாடனம். பகவானுடைய திருநாமங்களை ஹரிமந்திரம் சொல்றது ஒண்ணுதான் வந்து என்னது கலிகாலத்துக்கு வந்து மிகச்சிறந்த யாகம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து சாஸ்திரங்களை படித்தல். இந்த மாதிரி நம்ம வந்து வேத சாஸ்திரம் ரிக் யஜுர் சாம அதர்வண வேதங்கள் எல்லாம் நம்மளால படிச்சு புரிஞ்சுக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. ஏன்னா எல்லாமே சான்ஸ்கிரிட்ல இருக்குது. அப்ப நாம எதை படிக்கலாம்? பகவத்கீதையை படிக்கலாம், பாகவதம் படிக்கலாம். அதெல்லாம் அழகா தமிழ்ல நமக்கு வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதை படிக்கிறது மூலமா நாம வந்து அந்த விஷயங்களை, பகவானை பற்றிய விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்க முடியும். மூணாவதா என்னது? புலன்களை கட்டுப்படுத்துதல். நம்முடைய புலன்கள் எல்லாம் நாம வந்து கட்டுப்படுத்தணும். அந்த பஞ்ச புலன்கள், அது வந்து மனம் உட்பட 6 புலன்களையும் நாம வந்து கட்டுப்படுத்தணும். இப்படி கட்டுப்படுத்தி பகவானுடைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அந்த யாகங்களுடைய திறன் என்ன, குணநலன் என்ன, அந்த யாகத்தினை யார் மூலமா நம்ம கத்துக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஆசிரியர். அதுதான் வந்து பகவானே வந்து என்ன செய்யறாரு, ஒரு குருகுலத்துல போய் ஒரு ஆசிரியர்கிட்ட கத்துக்கிறாரு. அந்த ஸ்லோகமும் நம்ம லாஸ்டா 42ல படிப்போம். அது வந்து பகவானே வந்து குருகுலத்துல கல்வி கற்கிறாரு. நாமளும் அப்படிதான் வந்து ஒரு குரு மூலமா ஒரு பகவானை பற்றிய விஷயங்களை அறிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த சாப்டர்ல நம்ம படிக்க போறோம். இது வந்து இந்த சாப்டரோட சுருக்கம். 4 பிரிவா அதுல பிரிச்சிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன? நித்தியமான கல்வி, அதாவது பகவானை பற்றிய உன்னதமான அறிவு. 4.1ல இருந்து 10 வரையிலும் படிக்க போறோம். அப்புறம் 11ல இருந்து 15 வரையில என்ன? கிருஷ்ணர் தவறான கருத்துக்களை அகற்றுகிறார். இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த படத்திலேயே உங்களுக்கு பார்த்தா தெரியும். அப்புறம் வந்து ஒரு நம்ம கண்ணுல நமக்கு ஏதாவது ஒரு கோளாறு, பார்வை சரியா தெரியல. அப்ப நம்ம யாருகிட்ட போறோம்? ஒரு கண்டாக்டர், ஒரு ஐ ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட போறோம். அவங்ககிட்ட போனோம்னா அவங்க வந்து நம்ம கண்ணை டெஸ்ட் பண்றாங்க. என்ன பண்றாங்க? அங்க வந்து நம்ம கண்ணுக்கு எதுக்கு ஒரு திரை இருக்குது, ஸ்கிரீன் காட்டுறாங்க. அந்த ஸ்கிரீன்ல வந்து எழுத்துக்கள் வந்து பெரிய எழுத்து மேல சின்ன சின்னதா, கீழே வர வர பொடிய எழுத்தா அங்க ஏபிசிடி அந்த இதுல எழுதியிருப்பாங்க. இல்ல அவங்கவுங்க மொழியில எழுதியிருப்பாங்க. அந்த எழுத்துக்களை நமக்கு வந்து என்ன செய்வாங்க, கண்ணுல ஒரு லென்ஸை போட்டு அதை படிக்க சொல்லுவாங்க. பெரிய எழுத்துக்களை ஈஸியா நம்ம படிச்சிருவோம். சின்ன எழுத்து வரும்போது நமக்கு வந்து புரியாது. அப்ப வந்து சின்ன எழுத்து புரியல அப்படிங்கறதுனால அந்த எழுத்து சரியில்லை, அதனால எனக்கு கண்ணுல படிக்க முடியல அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? நிச்சயமா கிடையாது. நம்ம பார்வை சரியில்லை, அந்த இடத்துல நம்ம பார்வை பற்றாக்குறையா இருக்குது. நமக்கு ஒண்ணு தூர பார்வை, இல்லை கெட்டா பார்வை, இல்லை வந்து நமக்கு வந்து பவர் ஏதோ ஒண்ணு இருக்குதே தவிர எழுத்துக்கள்ல எந்தவித குறைபாடும் இல்லை. நம்ம கண்ணுக்கு அது புரியல. அப்ப வந்து என்ன செய்யற, அது மாதிரிதான் பகவான் என்ன செய்யறது, இங்க இங்க வந்து மக்கள் வந்து பலவிதமான வழிபாடுகளை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன செய்யறாங்க? தேவர்களை வணங்குறாங்க, சிவபெருமானை வணங்குறாங்க, முருகனை வணங்குறாங்க, துர்க்கையை வணங்குறாங்க. இப்படி பலவிதமான தேவ வழிபாடு இருக்குது. அந்த தவறான கருத்துக்களை எல்லாம் பகவான் இங்க என்ன செய்யறாரு? அகற்றுகிறார். ஏன்னா எல்லாமே வந்து எங்க போய் முடியுது? பகவான் கிருஷ்ணர்ல தான் போய் முடியுது. அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம பார்வையில தான் குறை இருக்கே தவிர எழுத்துக்கள்ல குறை இல்லை. அது மாதிரிதான் நாம வந்து பகவான் ஒருவர் தான், அவரு முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் தான் அப்படிங்கிற உணர்ந்துக்கிறத நம்ம அதுல படிப்போம். அடுத்தது செயல்களின் விளைவுகளை அகற்றுதல். இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க? பானுமதி மாதாஜி கொஞ்சம் மியூட் போட்டுங்க மாதாஜி. ஒரு நிமிடம் மியூட் பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க? டெலீட். என்ன பண்ணணும்? டெலீட் பண்ணணும். செயல்களின் விளைவுகளை அகற்றுதல். நாம எப்படி வந்து நம்ம செயல்களை டெலீட் பண்ணணும்? எந்த செயல்களை? பலன் கருதும் செயல்களை. நம்ம விளைவுனாலே பலன் கருது, நல்ல தீய பலன் கருதும் விளைவுகளை அகற்றணும். அதுதான் டெலீட் பண்ணணும் அப்படிங்கிறத 16ல இருந்து 24 வரையிலும் படிக்க போறோம். அடுத்தது 25ல இருந்து 42 அந்த வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல யாகங்கள், பலவிதமான யாகங்களை பத்தி நாம படிக்க போறோம். இப்ப இந்த பகவத்கீதை உண்மை உருவில் இந்த புஸ்தகம் யாராவது இதுவரையிலும் வாங்காம இருக்கீங்களா? யாராவது வாங்கலன்னா பிளீஸ் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஓகே, எல்லாருமே அப்படின்னா வாங்கிட்டீங்கன்னு எடுத்துக்கிறேன்.
எல்லாரும் வாங்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த புஸ்தகம் இருந்தாதான் உங்களால வந்து முழுமையா வந்து என்ன பண்ண முடியும். நாங்க கிளாஸ் எடுக்கிறதுனால மட்டும் உங்களால படிச்சுக்க முடியாது. நீங்களும் அந்த புஸ்தகத்தை படிச்சு அது புரிய வரையிலும் படிக்கணும். புரியலன்னா யார் ஒரு டீச்சர் இருக்காங்களோ அவங்கள்ட்ட வந்து உங்க சந்தேகங்களை நீங்க கேட்கணும். இது வந்துதான் நம்மளுடைய இஸ்கான்ல ஃபாலோ பண்ற இந்த புஸ்தகம் பகவத்கீதை உண்மை உருவில். இது அனைவரும் எல்லாருமே வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சந்தோஷம். இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துக்கு போறோம். யார் எனக்கு ஸ்லோகம் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. भानुमति माताजी वासिக்கிறேன் माताजी. வாசிங்க மாதாஜி. हरि ओम. श्री भगवानुवाच इमं विवदस्ते योगं प्रोक्त्वानहम् अव्ययं विवस्वान्मनमे प्राकमनोत् विश्वाहवे अब्रवीत्. புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். விவஸ்வான் மனித குலத்தந்தையான மனுவுக்கும் மனு இஷ்வாகு மன்னனுக்கும் இதை முறையே உபதேசித்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ வந்து இந்த ஸ்லோகம் வந்து எதை பத்தி சொல்றாங்க? பகவான் சொல்றாரு. யாருகிட்ட சொல்றாரு? அர்ஜுனர்கிட்ட சொல்றாரு. என்ன சொல்றாரு? அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானம், இந்த வந்து பகவத்கீதைங்கிற இந்த யோக விஞ்ஞானத்தை முதல்ல நான் இப்போ வந்து அர்ஜுனா உனக்கு சொல்லல, இதுக்கு முன்னாடியே யாருக்கு சொல்லியிருக்கிறேன்? சூரிய கடவுளான விவஸ்வானுக்கு சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கிறாரு. சூரிய கடவுள் எப்போ தோன்றினாரு? உலகம் தோன்றின காலத்திலேயே தோன்றிட்டாரு. அப்பவே நான் விவஸ்வானுக்கு சொல்லிட்டேன். அந்த விவஸ்வான் மூலமா யாருக்கு வந்தது? மனிதகுல தந்தையான மனுவுக்கு வந்தது. மனு மூலமா யாருக்கு வந்தது? இஷ்வாகு மன்னன். இஷ்வாகு மன்னன் யாரு? நம்முடைய அதாவது சூரிய டைனாஸ்டில வர ராமருடைய மூதாதையர். அவருக்கு வந்து முதல்ல இது வந்து சொல்லப்பட்டது அப்படின்னு இங்க பகவான் சொல்றாரு. அதாவது இந்த பகவத்கீதை அர்ஜுனனுக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேருக்கு அவர் சொல்லி இருக்கிறாரு அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம் வழியா நம்ம புரிஞ்சுக்கிறோம். உன்னத அறிவின் தோற்றம், அதாவது இந்த பகவத்கீதையோட வரலாறை பத்தி நம்ம இதுல வந்து படிக்கிறோம். வேத கால அளவு, எந்த காலத்துல வந்து இந்த அது வந்து சொல்லப்பட்டது அப்படின்னா வேதங்கள்லாம் தோன்றது. வேதங்கள் யார் மூலமா வெளியில வந்தது? பகவானுடைய வாயிலிருந்து வந்தது. அபருஷேய அப்படின்னா என்ன? பகவானுடைய திருவாயிலிருந்து வந்ததுதான் வேதங்கள். அதுக்கு ஈக்குவலண்டா இருக்கிறது எது? பகவத்கீதை. இந்த பகவத்கீதையும் பகவானாலதான் வாயிலிருந்து அவரால உபதேசிக்கப்பட்டதுதான். மகாபாரதத்துல குருஷேத்திர போர்க்களத்துல பகவத்கீதை வந்து அங்க உபதேசிக்கப்பட்டது. யாருக்கு? அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணப்பட்டது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது இறைவன் சொன்னதுனால அது எப்படிப்பட்டது? குறைபாடு இல்லாதது, எந்தவித குறைகளும் இல்லாதது. அததான் இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது பகவத்கீதை உண்மையுருவில் தமிழ்ல, இது வந்து ஆசிட்டிஸ் இங்கிலீஷ்ல, இது வந்து கிருஷ்ணா புக்கு. இது கிருஷ்ணா புக்குங்கிறது வந்து இஸ்கான்ல கிடைக்குது. அது வந்து பாகவதம் ஸ்ரீமத் பாகவதத்தோட 10வது கேண்டோவோட சுருக்கத்தை தான் வந்து கிருஷ்ணா புக்கா இங்க போட்டிருக்காங்க. இது வந்து ஸ்ரீமத் பாகவதம். அது நிறைய கேண்டோஸ் இருக்குது, 12 கேண்டோஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து இது எல்லாமே எப்படின்னா வேதத்துக்கு ஈக்குவலானது. எல்லாமே பகவானை பற்றிய விஷயங்கள், பகவான் வாயால உரைக்கப்பட்டது, பகவானை பற்றி பேசப்பட்டது அப்படிங்கிறத இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. வேத கால அளவு, நம்ம வந்து இப்ப நம்ம 4 யுகங்கள் எல்லாருக்குமே தெரியும். கலியுகம், அப்புறம் வந்து என்ன திரேதாயுகம், துவாபர யுகம், சத்தியயுகம், 4 கால யுகங்கள் நம்ம பார்க்கிறோம். இப்ப வந்து ஒவ்வொரு கால அளவும் இங்க கொடுத்திருக்கிறாங்க. சத்திய யுகம் தான் முதல் ஃபர்ஸ்ட் வந்த யுகம். அது வந்து என்ன? கோல்டன் பீரியட் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் பொற்காலம். அதுக்கு வந்து கால அளவே அதிகம். 17,68,000 ஆண்டுகள் கொண்டது அந்த சத்திய யுகம். அடுத்தது திரேதாயுகம். இது வந்து சில்வர் பீரியட், வெள்ளி காலம் அப்படிங்கிறாங்க. 12,96,000 ஆண்டுகள். இதை விடவே இது கம்மியானது அப்படிங்கிறது அப்பவே தெரியுது. இப்ப திரேதா யுகத்துக்கு அடுத்தது வந்து துவாபர யுகம். இது வந்து பிரான்ஸ், அதாவது வெண்கல காலம். இது வந்து எவ்வளவு காலம்னா 8,64,000 ஆண்டுகள். இதோடைய கால அளவு குறைஞ்சிக்கிட்டே வருது. வர பாத்தீங்கன்னா இப்படியே கம்மியாகிட்டே வருது. கலியுகம், இது வந்து அயன் பீரியட்.
இரும்பு யுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டம் வந்து மொத்தமே வந்து இதுக்கான அளவு வந்து 4,32,000 ஆண்டுகள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இருக்கிறதே குறைவான ஆயுள் கொண்டது இந்த கலியுகம். இந்த 4 யுகங்களும் சேர்ந்ததுதான் வந்து ஒரு சதுர்யுகம் அல்லது மகாயுகம் அல்லது திவ்ய யுகம், இப்படி எந்த பேர் வேணாலும் சொல்லலாம். இது 4 யுகங்களும் மொத்த காலகளவு எவ்வளவோ அதுதான் வந்து ஒரு திவ்ய யுகம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மாதாஜி இந்த 4.2 படிங்க. एवं परंपरा प्राप्तम् इमं राजर्षयो विदुः स कालेन महदा योगा नष्टपरन्दवः உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர்பு மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் இத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறந்து விட்டதை போல் தோன்றுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப வந்து இந்த விஞ்ஞானம், இந்த யோக விஞ்ஞானம்னு சொல்லப்படக்கூடிய இந்த பகவத்கீதையை வந்து என்ன சொல்றாங்க, பகவான் வந்து ஏற்கனவே விவஸ்வான்ங்கிற சூரிய கடவுளுக்கு நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறாரு. அது எப்படி வருது? சங்கிலி தொடர், அதாவது குரு பரம்பரை சீட பரம்பரை வழியாக ஒவ்வொரு குருகிட்ட இருந்து சீடர்கள் மூலமா அப்படியே வருஷலா வந்துகிட்டே இருக்குது, இறங்கி வருது, பகவான்கிட்ட இருந்து இறங்கி வருது. வந்து புனிதமான மன்னர்களால் நாட்டுல வாழக்கூடிய அந்த முன்னெல்லாம் அரசு வந்து என்ன, இப்பதான் வந்து குடியாட்சி, அப்பெல்லாம் முடியாட்சி, மன்னர்கள் ஆண்ட காலம். புனிதமான மன்னர்கள்னா சிறந்த ஒரு அரசர்களாக வந்து அதை வந்து கேட்டுக்கிட்டாங்க, இந்த விஞ்ஞானத்தை உணர்ந்துக்கிட்டாங்க. ஏன் அரசர்களுக்கு சொல்லப்பட்டது அப்படின்னா, அரசர்களுக்கு அந்த கருத்து தெரிஞ்சாதான் அவங்க நாட்டுல வாழக்கூடிய மக்களுக்கும் வந்து என்ன செய்ய முடியும், இந்த அறிவை அவங்களால கொண்டு போக முடியும். ஒரு ராஜா எப்படியோ அப்படிதான் மக்கள் இருப்பாங்க, மன்னன் எவ்வழி மக்கள் அவ்வழி அப்படின்னு படிச்சிருக்கோம். அதனால மன்னர்களுக்கு இந்த ஞானத்தை ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கிறாங்க குரு பரம்பரையில. ஆனா அது என்ன ஆகுது, காலப்போக்கில் தொடர் விட்டு போகவே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் என்னது, அந்த சங்கிலி அருந்து போகுது. அருந்து போனதுனால அந்த விஞ்ஞானம் என்னது, மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது. அந்த விஞ்ஞானத்தை எல்லாரும் மறந்துட்டாங்க. மறந்து போய் வாழ்க்கையில வந்து எப்படி வாழணுங்கிற அந்த வழிமுறையே இல்லாம தரிகட்ட ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்காக தான் பகவான் வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, இந்த ஞானத்தை வந்து அர்ஜுனன் மூலமா நமக்கு வந்து திரும்ப வந்து கொடுக்குறாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப காலத்தின் செயல்பாடு, இப்ப வந்து நம்ம ஆன்மீக அறிவை அடையணும் அப்படின்னா அதுக்கு என்ன வழி, சரியான வழிமுறை எது, தவறான வழிமுறை எது அப்படிங்கிறத இங்க சொல்ல போறாங்க. இப்போ வந்து இது வந்து நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. இது என்னன்னு யாராச்சும் உங்களுக்கு தெரியுதா, சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி, தெரியுதா உங்களுக்கு என்னன்னு? இது அந்த காலத்துல நாட்காட்டின்னு சொல்லுவாங்களா மாதாஜி? கரெக்ட். அந்த காலத்துல இது வந்து ஒரு இது கடிகாரம் மாதிரி, ஒரு கால அளவு, இந்த ஆமா கிளாக் மாதிரி வச்சிருந்தாங்க. அந்த மேல ஒரு திரவம் மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து இந்த 1 மணி நேரம் இத்தனை மணி நேரம் செட் பண்ணி வச்சிருப்பாங்க. அது வந்து இங்க இறங்க இறங்க அந்த டைம் கால அளவை வந்து கணிச்சுக்குவாங்க. இது வந்து அந்த காலத்துல இருந்திருக்கு. இப்ப வந்து இல்ல நமக்கு பயன்பாட்டுல. ஆனாலும் இதை வந்து இங்க ஒரு உதாரணமா, எப்படின்னா ஒரு காலம் எப்படி இங்க செயல்பாடு செய்யுது, ஒரு காலத்தோட அளவை வந்து எப்படி கணிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக இதை வந்து இங்க காட்டியிருக்கிறாங்க. இது பாத்தீங்கன்னா இங்கே வந்து காலத்தின் செயல்பாடு அனைத்தையும் அழிக்கக்கூடியது. ஒரு காலகட்டத்துல நம்ம வந்து என்ன செய்வோம், இப்ப நம்ம எல்லாருமே என்ன செய்யறோம்னா, நம்ம எல்லாமே நிரந்தரமா இந்த உலகத்துல வாழ போறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் ஒவ்வொரு மனிதர்களும் என்ன செய்வாங்க, இந்த பௌதிகத்துல பற்று கொண்டு இருக்கிறாங்க. ஆனா எல்லாமே ஒரு காலகட்டத்துல அழிவுறோம் அப்படிங்கறதுதான் இங்க வந்து தெளிவா எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இளமை, இளமை வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் தான் வந்து என்ன செய்யும், அவங்களுக்கு இருக்கும். அதுக்கு பிறகு அவங்களுக்கு என்ன வந்துடும், முதுமை வந்துடும். அது வந்து நம்ம உடலே வந்து என்ன செய்யும், யாக்கை நிலையாது அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம். எல்லாமே அழியக்கூடியது. அழகு, அழகு வந்து என்ன செய்யுது, கொஞ்சம் காலகட்டத்துக்கு அப்புறம் அதுவும் வந்து மறைஞ்சு போயிடுது, அழகும் குறைஞ்சி போகுது. ஞாபக சக்தியாவது இருக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் வந்து ஒரு வயசாக என்ன ஆகுதுன்னா மறதி அப்படிங்கிற ஒண்ணு வந்து எல்லா மக்களுக்குமே வருது. அடுத்தது பார்வை திறன், நமக்கு வந்து கண் பார்வையோட மங்கள் குறையுது, அதாவது பார்வை குறைபாடு ஏற்படுது. ஆரோக்கியம்,
ஆரோக்கியமாவது கடைசி மட்டும் இருக்குதா, பிறந்த வயதுல இருந்து கடைசி மட்டும் இருக்குதான்னா இல்ல. அதுவும் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் சிக்காகிறோம். அப்புறம் கட்டடம், நிறைய கட்டடங்கள்லாம் கட்டுறாங்க. அது என்னைக்காவது அழிவுறாம இருக்குதுன்னா, இயற்கையாலே எத்தனையோ அழிவுகள் நம்ம பார்க்கிறோம். நிலச்சரிவு, இந்த பூகம்பம், இல்ல புயல் வெள்ளம், ஏதோ ஒரு காரணத்தினால கட்டடங்கள்லாம் இடிஞ்சு விழறத நமக்கு தெரியுது. காரு, பைக்கு இதெல்லாம் வந்து என்ன ஆகுது, அதுவும் வந்து சேதமடையுது. மொபைல் போன், அதுவும் என்ன ஆகுது, அதுவும் வந்து நம்ம என்ன பண்றோம், கீழே போட்டுருவோம். கீழே போட்டு உடைச்சிட்டு திருப்பி வேற போன் வாங்குவோம். துணிமணிகள், அதை பார்த்தீங்கன்னா அதுவும் என்னது, குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இத்து போய் கிழிஞ்சு போகுது. இப்படி உலகத்துல உண்டான அத்தனை பொருள்களையும் எப்படி நமக்கு சொல்லியிருக்கிறாங்க, உதாரணமா இவ்வளவு பொருள்களை சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளவுமே வந்து அழியக்கூடியது. அது இது மட்டும் இல்ல, நமக்கு இதுல காட்டாத அனைத்துமே என்னன்னா, இந்த பௌதிக உலகத்துல தோன்றி நம்ம கண்ணு எதிர இருக்கக்கூடிய, கண்ணால பார்க்கக்கூடியது அத்தனையுமே வந்து என்னதுன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான் இருக்கும். இந்த பிரபஞ்சமே வந்து அழியக்கூடியது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் பிரளயத்துல அழிவுறோம். அப்ப இது வந்து காலத்தால இதெல்லாம் அழியக்கூடியது அப்படின்னு காலத்துல கட்டுப்பட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பரம்பரை 4 வந்து பரம்பரைகளை பத்தி இங்க சொல்லியிருக்கிறாங்க. பகவான் கிருஷ்ணர்ட்ட இருந்து தான் இந்த பரம்பரைகள்லாம் வந்திருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து ஃபர்ஸ்ட் பகவான்கிட்ட இருந்து யாருக்கிட்ட சொல்றாரு பகவான் இந்த விஞ்ஞானத்தை? பகவான் பிரம்மா கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்றாரு. அந்த பிரம்மா வந்து யாரு வந்து அவருடைய சம்பிரதாயமா வரக்கூடியவர் யாருன்னா மத்வாச்சாரியார். நம்முடைய பிரம்ம கௌடிய மத்வ சம்பிரதாயம் நம்முடைய இஸ்கான். நம்ம இஸ்கான்ல ஃபாலோ பண்றது இந்த சம்பிரதாயத்தை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். பிரம்மா மூலமா வர்றது இது ஒரு ஒரு பரம்பரை, சீட பரம்பரை வழியா வருகிறது. அடுத்தது பகவான் வந்து லக்ஷ்மிக்கு சொல்லி இருக்கிறாங்க, ஸ்ரீதேவிக்கு. அந்த லக்ஷ்மி வந்து பரம்பரையில வர்றவங்க யாரு அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க தான் ஸ்ரீ ராமானுஜாச்சாரியார் பரம்பரை. அந்த பரம்பரை வந்து ஸ்ரீ வைஷ்ணவம் அப்படின்னு வந்து சொல்லக்கூடியது. அடுத்தது பகவான்கிட்ட இருந்து சிவன், சிவபெருமானுக்கு வருது அந்த அறிவு. அவரு பரம்பரையில யார் வராங்க அப்படின்னா விஷ்ணு சுவாமி. அவங்க அந்த வழியா அந்த குரு பரம்பரையில ஒரு மக்கள் வந்து இறைவனை வழிபாடு பண்றாங்க. இது வந்து ருத்ர சம்பிரதாயம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அடுத்தது குமார இது வந்து சனத்குமாரர்கள். சனக, சனாதன, சனந்தன, சனத்குமாரர் 4 சனத்குமாரர்கள் வந்து பகவான்கிட்ட இருந்து அந்த அறிவை பெற்றிருக்கிறாங்க. அவங்களுடைய ஃபாலோயர்ஸ் யாருன்னா நிம்பகாச்சாரியார் அப்படிங்கிற குரு மூலமா ஃபாலோயர்ஸ் இருக்கிறாங்க. இப்படி 4 விதமான சம்பிரதாயங்களுமே எங்க போய் முடியுது அப்படின்னா எல்லாமே கிருஷ்ணர்கிட்ட தான் போய் முடியுது. எல்லாமே வைஷ்ணவ சம்பிரதாயங்கள் தான், வழிதான் வேற வேற அப்படின்னு இங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் இங்க வந்து காட்டியிருக்கிறாங்க. நம்ம இஸ்கான்ல ஃபாலோ பண்ற குரு பரம்பரையை இங்க காட்டியிருக்கிறாங்க. கிருஷ்ணர்ட்ட இருந்து நாரதர், நாரதர்ட்ட இருந்து வியாசர், நாரதர், கிருஷ்ணர்ட்ட இருந்து பிரம்மா, பிரம்மாகிட்ட இருந்து நாரதர், நாரதர்ட்ட இருந்து வியாசர். இப்படி சீட பரம்பரை வழியா நம்மளுடைய கடைசி குரு, இப்பொழுதைக்கு நமக்கு கடைசி குருவா இருக்கிறவங்க ஸ்ரீல பிரபுபாதா 32வது ஆச்சாரியார் அப்படின்னு நமக்கு தெரியுது. அவருடைய வழியில தான் நாம வந்து என்ன படிக்கிறோம், இங்க வந்து இஸ்கான்ல வந்து பகவத்கீதைங்கிற அந்த ஞானத்தை நாம வந்து படிச்சுட்டு இருக்கோம். குரு பரம்பரை வழியா நம்ம கல்வி கற்போம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இது சொல்லி இருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுவும் அதான் காட்டியிருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா தலைவர்களும் நிர்வாகிகளும், இப்போ வந்து ஒரு ஐடி கம்பெனி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க வந்து யார் இருப்பா, அங்க வந்து ஐடி கம்பெனில ஒரு சிஓ இருப்பாரு. அவரு வந்து அடுத்தது நாட்டு தலைவர்கள் வந்து நம்மளுடைய பிரதம மந்திரி, முதல் மந்திரி, அப்படியும் தலைவர்கள், நாட்டு தலைவர்கள். இது எல்லாமே அவங்க எல்லாம் என்ன செய்யணும்னா பகவத்கீதைங்கிற அந்த விஞ்ஞானத்தை முதல்ல அவங்க தெரிஞ்சுக்கணும். அவங்க தெரிஞ்சுக்கிட்டாதான் அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு அவங்கள வந்து என்ன செய்ய முடியும், எடுத்து சொல்ல முடியும். அதனால அது வந்து தலைவர்கள்லாம் அவசியம் இதை பின்பற்றணும். அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் வந்து வழி வழியா கத்துக்கிட்டு வந்துதான் மக்களுக்கு போதிச்சிருக்கிறாங்க. இப்ப வந்து ஆனா வந்து என்ன செய்யறாங்க, இந்த காலத்துல இப்ப நம்முடைய தலைவராக இருக்கிறவங்க யாருமே வந்து பகவத்கீதையை பின்பற்றல. ஆனா எவ்வளவு அவசியம் அப்படிங்கிறத இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. மக்களை சரியான முறையில் வழிநடத்த அவர்களுக்கு இது மிகவும் அவசியம். இந்த கல்வியான அறிவு அவங்களுக்கு இருந்ததுன்னா தனக்கு கீழே இருக்கிறவங்கள அவங்க வந்து நெறிப்படுத்தி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கைய அவங்களால
வாழ வைக்க முடியும், அவங்களுடைய தொழிலும் வந்து சிறப்பாக அமையும் அப்படின்னு வந்து இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து எப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னா ஒரு பரம்பரையோட முக்கியத்துவத்தை வந்து இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ வந்து இங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, இங்க வந்து ஒரு சுவிட்ச் போர்டு. அந்த சுவிட்ச் போர்டில் வந்து நம்ம என்ன செய்வோம், பிளக்கை வந்து நம்ம வந்து சொருகுனாதான் அந்த சுவிட்சில் அந்த கரண்ட் என்ன செய்யும், அந்த பிளக் வழியா அந்த ஒயர்ல கனெக்ட் ஆகி நமக்கு வந்து ஒரு மொபைலுக்கோ இல்லை ஃபேனுக்கோ என்ன செய்ய முடியும், நமக்கு வந்து அதோட பலன் வந்து நம்ம அடைய முடியும். இங்க ஒரு டேபிள் ஃபேன் வச்சிருக்கிறாங்க. அந்த டேபிள் ஃபேனோட அந்த ஒயரை வந்து இங்க வந்து ஒரு பிளக்ல சொருகுனாதான் அந்த ஃபேன் வந்து என்ன செய்யும், அந்த மின்விசிறி வந்து சுழலும். சுழண்டாதான் நமக்கு வந்து என்ன செய்யும், காத்து கிடைக்கும். ஆனா சொருகாமையே நம்ம வந்து தானாவே அந்த ஃபேன் சுத்தணும் அப்படின்னு நினைச்சா சுத்துமா? நிச்சயமா முடியாது. அப்போ அதுக்கு ஒரு கனெக்டிவிட்டி தேவைப்படுது. அந்த கனெக்டிவிட்டி தான் இங்க வந்து பரம்பரை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அங்கீகரிக்கப்பட்ட சீட பரம்பரைங்கிறது தான் இங்க வந்து கனெக்டிவிட்டி. ஒரு குருவுக்கும் ஒரு சீடனுக்கும் உள்ள ஒரு தொடர்பா இங்க வந்து ஒரு எலக்ட்ரிசிட்டியோட அந்த பிளக் பாயிண்ட்டுக்கும் ஒரு பின்னுக்கும் உள்ள தொடர்பா இங்க வந்து காட்டியிருக்கிறாங்க. 3 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க பிரபு, படிங்க. स एवं मया तेत्य योग प्रोक्त पुरातनः भक्तोऽसि मे सगासेदि रகஸ்ய ஹேத் உத்தமம். பரமனுடன் உறவு கொள்வதை பற்றி அதே பழம்பொருள் விஞ்ஞானத்தை நான் இன்று உனக்கு எடுத்துரைத்துள்ளேன். ஏனெனில் நீ எனது பக்தனும் நண்பனுமாதனால் இந்த விஞ்ஞானத்தின் உத்தம ரகசியத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இதுல என்ன சொல்லிருக்காரு பகவான், பரமனுடன் உறவு கொள்வது, இறைவனோட நாம எப்படி உறவு கொள்ள முடியும்? ஒரு உயிர்வாழிகள் ஜீவாத்மாவும் ஒரு பரமாத்மாவும் ஒண்ணு சேரணும். அப்ப வந்து ஒண்ணு சேரணும், அது உறவு ஏற்படணும், கனெக்டிவிட்டி ஏற்படணும் அப்படின்னா நாம என்ன செய்யணும், இந்த பழம்பெரும் விஞ்ஞானம், இந்த பகவத்கீதைங்கிற அந்த ஞானத்தை நாம தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு வந்து பகவான் என்ன செய்யறாரு, அது அர்ஜுனனுக்கு ஃபர்ஸ்ட் சொல்றாரு. அர்ஜுனன் மூலமா நாம இந்த கீதையை மக்களுக்கு, இந்த உலகத்துக்கு கொடுத்திருக்கிறாரு. அதுதான் இங்க அவர் சொல்றாரு, நீ எனது பக்தனும் நண்பனும் ஆதலால். யார் ஒருத்தவங்களுக்கு இந்த ஞானம் கிடைக்கும் அப்படின்னா, இங்க பக்தர்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும். இப்ப வந்து இந்த கிளாஸ்ல வந்து ஒரு 11 பேர் 12 பேர் இணைஞ்சிருக்கீங்க அப்படின்னா, அந்த 12 பேருக்கும் உங்களுக்கு என்ன செய்யுதுன்னா, இதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வம், பகவானை பற்றி ஞானத்தை தெரிஞ்சுக்கணும், பகவானை வந்து வணங்கணும், அவர் இறைக்கார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, அந்த மாதிரி இருக்கிற அந்த பக்தர், அந்த பக்தி இருக்கு இல்லையா, பகவான் மேல உள்ள பக்தி இருக்கு இல்லையா, அந்த பக்தி இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இது என்ன கிடைக்கும், இந்த ஞானம் கிடைக்கும். அதுதான் இங்க சொல்றாரு பகவான், நீ எனது பக்தனும் நண்பனும் ஆதலால். அர்ஜுனன் வந்து பகவானுடைய உற்ற தோழன் மற்றும் பக்தன். அதனாலதான் வந்து இப்படிப்பட்ட இந்த ஞானத்தை, உத்தம ரகசியத்தை, இது வந்து எப்படிப்பட்டது, சீக்ரெட் மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அந்த ரகசியமான அந்த ஞானத்தை யாரால புரிஞ்சு கொள்ள முடியும்? பக்தர்களால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும், நண்பர்களால தான் புரிஞ்சுக்க முடியும். யார் கேட்கணுங்கிற அந்த ஆவல் யாருக்கு இருக்கோ அவங்களாலதான் புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத பகவான் வந்து எடுத்து சொல்றாங்க. உன்னத அறிவை பெற தகுதி யாராருக்கு தகுதி இருக்கு அப்படின்னா பக்தர்கள். இங்க பாருங்க, இந்த கிருஷ்ணர் வந்து குழந்தையா இருக்கும்போது ஒரு மூதாட்டி வந்து பழம் விற்கிறாங்க. அந்த பழத்துக்கு ஈடா அவர் வந்து 4-5 நெல்மணிகளை வந்து அவர் கொடுக்குறாரு. ஆனா அந்த மூதாட்டி வந்து அந்த நெல்மணிகளுக்காக அந்த பழத்தை கொடுக்குறாரு. இன்னும் அவங்க வந்து அவங்க மேல பக்தி, அந்த கிருஷ்ணர் அந்த முகத்தை பார்த்தோன்னா அவங்களுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ திவ்யமான அந்த ரூபத்து மேல மயங்கி அவங்கள பழங்களை அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. அவ்வளோ அந்த அளவுக்கு பகவான் மேல ஒரு பக்தி இருக்கு. அப்படிப்பட்ட பக்தர்களுக்கு பகவான் என்ன செய்யறாரு, அந்த கூட நிறைய வந்து நவதானியங்களை வழங்குறாரு. அந்த மாதிரி பக்தர் நிலை. அடுத்தது நண்பர். நீங்க பாத்தீங்கன்னா சுதாமர், குச்சேலர்னு சொல்லக்கூடிய அவருடைய உற்ற தோழர். என்ன செய்யறாங்க, சின்ன வயசுல குருகுலத்துல ஒன்னா படிச்சவங்க திடீர்னு துவாரகைக்கு வரும்பொழுது அவரை வந்து எப்படி கட்டி பிடிச்சு ஆற தழுவி அவரு அன்பை வெளிப்படுத்துறார் பகவான். அப்படி வந்து நண்பராகவும் பக்தராகவும் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து என்ன செய்ய முடியும், இந்த ஞானத்தை பெறக்கூடிய தகுதி இருக்கு அப்படின்னு பகவான் இங்க சொல்றாங்க. 4 படிங்க ப்ரோ.
அபரம் சாரி அர்ஜுன உவாச்ச அபரம் பவதோ ஜன்ம பரம் ஜென்ம விவஸ்வதக கதம் ஏதத் விஜானியாம் त्वं त्वं மாதவ் புரோக்தவானிதி. அர்ஜுனன் வினவினான், சூரிய தேவனான விவஸ்வன் பிறப்பால் தங்களோட பெரியவர், தாங்கள் அவருக்கு விஞ்ஞானத்தை ஆரம்பத்திலேயே உபதேசித்தீர்கள் என்பதை எவ்வாறு நான் புரிந்து கொள்வது? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நமக்கெல்லாம் இந்த சந்தேகம் வரும் இல்லையா? இப்ப வந்து பகவான் இல்ல நம்மள்ட்ட, நம்ம வீட்டுல இருக்கவங்களே ஒரு செய்தியை சொல்லுவாங்க. இத செய்தியை வந்து நான் உனக்கு முன்னாடியே இன்னொருத்தவங்களுக்கு சொல்லி இருக்கிறேன் அப்படின்னா, நீ எப்ப சொன்ன அப்படின்னு நம்ம கேள்வி கேட்போம். அதேதான் வந்து இங்க அர்ஜுனனும் சொல்றாரு. நீ நானும் ஒரே சம வயது உடையவங்கள் தானே. இப்ப கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் வயது வித்தியாசம் பெருசு இல்லை, எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு ஈக்குவல் வயசுல இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது விவஸ்வான் வந்து எப்பவோ முன்னாடி காலத்துல தோன்றினவரு, அவருக்கு போய் இந்த ஞானத்தை சொல்றேன்னு பகவான் சொல்றாரு. அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு வந்து அர்ஜுனர் கேட்கிறாரு. அர்ஜுனன் வந்து தனக்காகவா கேட்கிறாரு? இல்ல, அவர் வந்து சிறந்த ஒரு பக்தன், பகவானை பற்றி புரிந்து கொண்டவர், அவருக்கு வந்து எல்லாமே தெரியும் எப்படிங்கிறது. ஆனாலும் இந்த இடத்துல மாயையில மறைக்கப்பட்டு அவர் அந்த கொஸ்டினை வந்து கேட்கிறாரு. இதை நீங்க வந்து நானும் நீனும் சமகாலத்தவரா இருக்கும் பொழுது, விவஸ்வான் வந்து முற்காலத்துல உங்களை விட வயசுல கூட முதிர்ந்தவர், அவருக்கு நீங்க வந்து இந்த விஞ்ஞானத்தை எப்படி சொன்னீங்க, இதை நான் புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத இங்க வந்து கேள்வியா பகவான்கிட்ட கேட்கிறாரு. அதுதான் அர்ஜுனனின் கேள்வி. எப்படி இருக்குது? அறியாமையில் உள்ள மக்களை குழப்பத்திலிருந்து விடுவிக்கவும். இப்ப நாம எல்லாம் கலியுகத்துல மக்கள்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னா, பெரும்பாலும் அறியாமையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அறிவுங்கிறது ரொம்ப குறைவா இருக்கு. நம்ம படிச்சோம் இல்லையா? 13வது சாப்டர்ல 8ல இருந்து 5 வரையிலும் அறிவுன்னா என்னன்னு சொல்லியிருப்பாரு. அமானித்துவம் அதம்பித்துவம்னு. அவ்வளோ அறிவை பத்தி அதெல்லாம் தான் அறிவுன்னு சொல்லியிருப்பாரு பகவான். அந்த அறிவு வந்து இப்ப யாருக்காவது இருக்குதான்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதுல ஒரு 10 பாயிண்ட் நமக்கு இருந்தா பெரிய விஷயம். மத்தபடி நம்ம எல்லாரும் எதுல இருக்கிறோம்? அறியாமையில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட அறியாமையில இருக்கக்கூடிய மக்களை வந்து அந்த குழப்பத்திலிருந்து விடுவிக்கணும் அப்படின்னு அர்ஜுனருக்கு ஒரு ஆசை. அதனால பகவான் கிட்ட கேள்வி கேட்கிறாரு. அடுத்தது நாஸ்திகர்களின் மனப்பான்மை. நாஸ்திகர்கள்லாம் என்ன செய்வாங்க? நான் தான் கடவுள், கடவுளுங்கிறவரு இல்ல, கடவுள்னு ஒருத்தர் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி தெரியவாங்க. அவங்களுடைய அந்த எண்ணத்தை வந்து என்ன செய்யணும்? இல்லாமையாக்கணும், முறியடிக்கணும் அப்படிங்கிறது அர்ஜுனனுடைய எண்ணம். அதுக்காக இந்த கேள்வியை கேட்கிறாரு. அடுத்தது இன்னொன்னு என்ன? கிருஷ்ணர் நேரடியா கேட்கணும், அவர் வாயால கேட்கணும் அப்படிங்கிற அவருக்கு ஆவல் இயற்கையாவே. இதனாலதான் வந்து பகவான்கிட்ட அவர் கேள்வி மேல கேள்வியா வந்து இங்க பகவத்கீதையில கேட்கிறாரு. அவர் கேட்கறது மூலமா நமக்கு வந்து கேட்காமலே விடை வந்து நமக்கு கிடைக்குது. 5 படிக்கும். ஸ்ரீ பகவான் உவாச்ச பகூனி மே வியதீதானி ஜன்மானி தவசார்ஜுன தான்யகம் வேத சர்வாணி நத்வம் வேத்த பரந்தப. புருஷோத்தமனார் முழு கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவைகளை கடந்துள்ளோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவில் வைத்துக் கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்க செய்பவனே, அது உன்னால் முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து நமக்கு தெரியும், உயிர்வாழிகளுக்கு வந்து அழிவற்றது, உயிர்கள் வந்து என்னைக்குமே அழியாது, நித்தியமானது. ஜீவாத்மாக்கள்லாம் என்னைக்குமே எப்படிப்பட்டது? அழிவற்றது. காலங்காலமா அது வந்து தனித்துவத்தோட இருக்குது. ஜீவாத்மாக்களே அழிவற்றதுன்னா பரமாத்மா நிச்சயமா அழிவற்றவர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாத்துக்கும் மூலம் முதல்ல அவருதான் இருந்தார், அவருதான் உலகத்தை உற்பத்தி பண்றாரு, அவருதான் உயிர்வாழிகளை தோன்ற செய்கிறாரு. அப்படிப்பட்ட அந்த ஜீவாத்மா பரமாத்மா எல்லாமே வந்து எப்படின்னா அழிவற்றது. அதனால வந்து இந்த ஒரு பிறவி மட்டும் இல்லை, இது போல பல பல பிறவிகள் நாம எடுத்திருக்கிறோம். அததான் பகவான் சொல்றாரு. நீயும் நானும் பல காலங்களா பற்பல பிறவிகளை எடுத்துள்ளோம். எல்லாவற்றையும் என்னால நினைவு கொள்ள முடியும் அர்ஜுனா, ஆனா உன்னால அது முடியாது. நீ வந்து என்ன ஜீவாத்மா, மறந்துட்ட. நம்ம எல்லாருக்குமே மறதிங்கிறது எழுதப்பட்ட விதியா இருக்குது. ஆனா பகவானுக்கு அப்படி இல்லை, முக்காலமும் உணர்ந்தவர். அவர் தான் அதான் சொல்றாரு. முன்பு ஜென்மங்கள்லயே அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? நாராயணரா வந்து அர்ஜுனனும் பகவான் கிருஷ்ணனும் தோன்றி இருக்கிறாரு அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியும். அப்படி பல பல பிறவிகள்ல ஒண்ணு சேர்ந்து அவங்க எல்லாம் தோன்றி இருக்கிறோம், நீ மறந்துட்ட அப்படிங்கிறத சொல்றாரு. ஏன்னா விவஸ்வானுக்கு சொன்னேங்கிறத இவரால ஏத்துக்க முடியல இல்லையா? அப்போ அவர் சொல்றாரு, நான் இதுக்கு இப்ப மட்டும் இல்ல, நான் பல பிறவி எடுத்திருக்கிறேன், நீயும் தான் கடந்து வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத பகவான் இங்க சொல்றாரு. 6 படிங்க.
நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க. வாசிக்கிறேன் மாதாஜி. अजो सन्न अव्यात्मा भूतानामीश्वरो विशन् प्रकृतिं स्वामधिष्ठाय சம்பவாம்யாத்மமாயையா. நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும் எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும் உயிர்வாழிகள் அனைவரும் நானே. இறைவனாக இருந்தாலும் நான் எனது சுயமான திவ்ய உருவில் மற்றொரு யுகத்திலும் தோன்றுகிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப என்ன சொல்றாரு பகவான்? பிறப்பற்றவர் அப்படிங்கிறாரு. அஜோன்னா பிறப்பற்றவர். பகவானுக்கு வந்து பிறப்பு இறப்புன்னு உண்டா? கிடையவே கிடையாது. நாம தான் என்ன செய்யறோம்? புது புது உடல்களை எடுக்கிறோம். இந்த பிறவியில இப்படி ஒரு உடல் கிடைச்சிருக்கு, அடுத்த பிறவி ஒரு விலங்காவோ ஒரு பறவையாவோ ஒரு தேவனாவோ ஏதோ ஒரு பிறவி நமக்கு வந்து உடல் மாறிப்பட்ட ஒரு உடல் கிடைக்கும். ஆனா பகவான் அப்படி கிடையாது. பிறந்து பிறந்து இறக்கிற தன்மை நமக்கு தான். அவர் வந்து தோன்றுகிறார், மறைகிறார், அவதாரங்களா தோன்றுகிறார், தேவையானப்ப மறைகிறார் மறுபடியும். அந்த மாதிரி வெத்த வேலை முடிஞ்சோன்னா அவர் மறைஞ்சு போயிடுவாரு. அந்த மாதிரி தானே தவிர அவருக்கு வந்து ஒரு பிறப்புங்கிறது கிடையாது. பிறப்பற்றவனாக இருந்தாலும் அவரது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும் அவர் உடலுக்கெல்லாம் அழிவே கிடையாது. அவர் அதான் மறைஞ்சு போகிறாரு தவிர நம்மள மாதிரி இறப்புங்கிறது அவருக்கு கிடையாது. உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும், எல்லாவற்றையும் தோற்றுவித்த இறைவனா இருந்தாலும், எனது சுயமான திவ்ய உருவில் சுயமான அந்த கிருஷ்ண உருவோடைய வந்து எப்படி தோன்றிருக்கிறார்? துவாபர யுகத்துல வந்திருக்கிறார். அதுதான் வந்து அவருடைய சுய உருவம். 2 கைகளை உடைய அந்த சுய உருவம் அவருடையது. அந்த யுகத்துல ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன், யுகந்தோறும் நான் தோன்றுகின்றேன் அப்படின்னு வந்து பகவான் சொல்றாங்க. எதுக்காக தோன்ற போறார் அப்படிங்கிறதையும் படிப்போம். பிரம்ம சமீதியில சொல்லி இருக்கிறாங்க. 5.39 எல்லாம் சொல்லியிருக்காங்க. ராமாதிமூர்த்திஷு கலா நியமேன திஷ்டன் நானாவதார மகரோத்புவனேஷு கிந்து கிருஷ்ணஸ்வயம் சமபவத் புரம் பரம புவான்யோ கோவிந்தமாதி புருஷம் தமகம் பஜாமி. என்ன சொல்லியிருக்காங்க? ராமாதி மூர்த்திஷு, ராமர், நரசிம்மமூர்த்தி, கலான்னா என்ன? எண்ணற்ற அவதாரங்கள். ராமர், நரசிம்மர் போன்ற எண்ணற்ற அவதாரங்களாகவும் பல உப அவதாரங்களாகவும், நானா அவதாரம், பல உப அவதாரங்களாகவும் எப்போதும் நிலை பெற்ற போதிலும், அகரே புவனேஷு கிந்து, எப்போதும் நிலை பெற்ற போதிலும், கிருஷ்ணஸ்வயம் சுயமாகவும், கிருஷ்ணராக சுயமாகவும் அவதரிக்கும் மூல முழு முதற் கடவுளான கிருஷ்ணரை, பரமபுருஷ பகவானான கோவிந்தனை நான் வழிபடுகிறேன் அப்படின்னு யார் பாடுறா? பிரம்மா பாடுறாரு. இந்த இடத்துல பிரம்மா வந்து பகவானை வந்து அபராதம் பண்ணிட்டு அதுக்கு மன்னிப்பு கேட்டு அவருக்கு வந்து பிரம்ம சங்கீதைகளை அவர் வந்து பாடின பாடல்ல இருந்து இது வருது. அப்போ வந்து பிரம்மாவே வந்து பகவானை என்ன செய்யறாரு? மூல முழு முதற் கடவுள் அப்படின்னு சொல்லி அழகா ஸ்லோகங்களை அவர் வந்து தியானம் பண்ணியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட பிரம்மாவுடைய ஆயுட்காலத்தை தான் இங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து இப்ப 4 யுகங்களை பத்தி பார்த்தோம். கலியுகம் வந்து 4,32,000 ஆண்டுகள். அதை போல 2 மடங்கு துவாபரயுகம், 3 மடங்கு திரேதாயுகம், 4 மடங்கு சத்தியயுகம். இந்த 4 யுகங்களும் சேர்ந்ததுதான் வந்து ஒரு திவ்ய யுகம் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அந்த திவ்ய யுகம் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, எத்தனை விதமான திவ்ய யுகம்? 71 திவ்ய யுகங்கள் சேர்ந்தது ஒரு மன்வந்தரம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மன்வந்தரமும் எப்படின்னா ஒரு கல்பம். எத்தனை இதுன்னா பிரம்மாவுடைய ஒரு பகல் வந்து ஒரு கல்பம்னு சொல்லப்படுது. அது எத்தனை ஆண்டுகள் அப்படின்னா 4,32,000 இன்ட்டு 100 கோடி பில்லியன் ஆண்டு சேர்ந்தது. அதனால இங்க 14 மன்வந்தரம். ஒரு மன்வந்தரமே 71 திவ்ய யுகம். இதை போல 14 மன்வந்தரம் வந்தா ஒரு கல்பம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ஒரு கல்பம்ங்கிறது 1000 சதுர்யுகம் சேர்ந்தது ஒரு கல்பம். அது வந்து பிரம்மாவுடைய ஒரு பகல் காலம் மட்டுமே. அதே போல இன்னொரு 1000 சதுர்யுகம் வந்தாதான் பிரம்மாவுடைய இரவு காலம் வரும். அப்ப அவருடைய ஆயுட்காலம் பாருங்க எவ்வளவு காலம்? 36,000 கல்பம் சேர்ந்தது வந்து ஒரு பகல். அதே போல இரவு 36,000 கல்பங்கள். இப்ப வந்து 311.04 லட்சம் கோடி ஆண்டுகள் தான் பிரம்மாவுடைய ஆயுட்காலம் அப்படின்னு வந்து அவருடைய ஆயுட்காலத்தை பத்தி இங்க சொல்லப்பட்டிருக்கு.
பிரம்மா வந்து இதோட அவரோட ஆயுள்ல வந்து எவ்வளவு காலத்தை கடந்துட்டாரு. இப்ப நமக்கு இருக்கிற பிரம்மா வந்து 4 தலை பிரம்மா, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த 4 தலை பிரம்மாவுக்கு வந்து 50 ஆண்டு காலம் முடிஞ்சிருச்சு. இப்ப 51வது வயசுல அவர் இருக்கிறாரு. மிச்சம் அவருக்கு எவ்வளவு இருக்கு ஆயுட்காலம்னா 155.52 ட்ரில்லியன் இயர்ஸ் அவருக்கு இன்னும் பாக்கி இருக்கு. இதுவரையில 6 மன்வந்தரங்கள் முடிஞ்சு போச்சு. இப்ப 7வது மன்வந்தரம் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இன்னும் மிச்சம் இருக்கிறது 1851.428 மில்லியன் இயர்ஸ் பாக்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த 4 யுகங்களும் 27 தடவை வந்து சுழண்டுட்டு, இதோட 27 முறை சுழண்டுட்டு மிச்சம் இருக்கிறது 116.64 மில்லியன் இயர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இந்த யுகங்கள்லாம் முடிஞ்சு போன கால அளவு, இப்ப கலியுகத்துல முடிஞ்சு போன கால அளவு, அதுதான் நமக்கு முக்கியமான தெரியணும். இதுல வந்து 4,32,000 ஆண்டுகள்ல வெறும் 5,120 ஆண்டுகள் தான் இப்ப வந்து போயிருக்கு. அப்ப இன்னும் எவ்வளவு இருக்குது? 4,27,000 ஆண்டுகள் போல நமக்கு இன்னும் பாக்கி கலியுகம் இருக்குது அப்படிங்கிறத கலியுகத்தோட கால அளவு. இது லைஃப் ஆஃப் மனுவோட கால அளவு, ஆயுட்காலம். 4 யுகங்களும் 27 முறை சுழண்டு மிச்சம் இருக்கக்கூடிய கால அளவு. மனுவின் வாழ்க்கையில வந்து எவ்வளவு போயிருக்கு? 116.64 பிளஸ் 3.888 பிளஸ் இந்த கால அளவு போக மிச்சம் இருக்கிறது 120.533331 மில்லியன் இயர்ஸ் இன்னும் பாக்கி இருக்கு. அப்ப மனுவோட ஆயுள் காலமே எவ்வளவு நீண்ட காலம். அதுக்கு முன்னாடியே மனு பிறப்பதற்கு முன்பே யாருக்கு சொன்னாரு பகவான்? கீதைய வந்து தன்னுடைய சூரிய கடவுளான விவஸ்வான்ட்ட சொல்லி இருக்கிறாரு. அப்ப வந்து இந்த கீதை எப்போ வந்தது? கீதையோட பழமை தொன்மையை பத்தி சொல்றதுக்காக தான் இந்த கால அளவை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே விவஸ்வான்ட்ட வந்து பகவான் இந்த கீத உபதேசம் செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. மகாபாரதத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரேதாயுகத்தின் தொடக்கத்தில், திரேதாயுகம் ஆரம்ப காலத்திலேயே விவஸ்வானால் மனுவுடனான இந்த உறவின் விஞ்ஞானம் வழங்கப்பட்டது. விவஸ்வான் வந்து மனுவுக்கு சொல்லிட்டாரு. திரேதாயுகத்துலதான் வந்து யார் வந்தா? ராமர் வந்து வாழ்ந்த காலம். அப்ப அந்த காலத்திலேயே ஏற்கனவே வந்து விவஸ்வானுக்கு சொல்லப்பட்ட அந்த ஞானம் வந்து மனுவுக்கு சொல்லப்பட்டது அப்படிங்கறது சொல்லுறாங்க. மனு மனித குலத்தின் தந்தையாக இருந்ததால் பூமியின் கிரகத்தின் ராஜாவான தனது மகனான, அவருடைய மகன் யாருன்னா இஷ்வாகு ராஜா, இஷ்வாகு மன்னனுக்கு அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இஷ்வாகு மன்னர் யாருன்னா நம்முடைய ராமச்சந்திரன், ராமர் தோன்றிய அந்த ரகுவம்சத்துடைய முன்னோடி. அதனால அப்பவே மகாராஜா இஷ்வாகு காலத்துல இருந்தே மனித சமுதாயத்துல பகவத்கீதை பேசப்பட்டிருக்கு. இப்படி கீதை வந்து எத்தனை 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே வந்து கீதை வந்து பூமிக்கு வந்துருச்சு அப்படின்னு வந்து விவஸ்வான்ல இருந்து இறங்கி வந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது வந்து பிரம்மாவுடைய ஆயுட்காலம். இது ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கிறோம். அவருடைய ஒரு நொடி வந்து எப்படின்னா, நமக்கு 1,00,000 ஆண்டுகள் போனா அவருக்கு ஒரு நொடி. அத போல அவருடைய ஒரு நிமிஷம் வந்து 60 லட்சம் ஆண்டுகள். இப்படி அவருடைய ஆயுட்காலம் வந்து பாத்தீங்கன்னா 8,640,000 ஆண்டுகள் வந்து ஒரு நாள் அப்படின்னு வந்து இங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப டீட்டெயிலா படிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப வந்து கிருஷ்ணருக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் உள்ள வேறுபாடு. இப்ப இந்த பகவானுக்கும் ஒரு பரமாத்மா அவரு, நாம சாதாரண உயிர் வாழி ஜீவாத்மா, நமக்கும் அவருக்கும் என்ன வேறுபாடு அப்படிங்கறத நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். பகவான் கிருஷ்ணர் எப்படி வந்து இறைவனா போற்றப்படுறார், சாதாரண உயிர்வாழிகள் எப்படி நம்ம வந்து அவருக்கு தொண்டு செய்யக்கூடிய நிலையில இருக்கிறோம் அப்படிங்கிறத இதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவரால் என்ன செய்ய முடியும்? 3 காலங்களையும் மனசுல நினைவுல வச்சுக்க முடியும். அழிந்து போன இறந்த காலம், வரப்போற எதிர்காலம், நடந்துகிட்டு இருக்க காலம் எல்லாமே பகவானால நினைவுல வைக்க முடியும். ஆனா நாம எப்படி நேத்து என்ன நடந்ததுங்கிறதையே நாம மறந்துடுவோம். இப்ப என்ன மதியம் சாப்பிட்டோம் அப்படின்னு கேட்டா கூட சில நேரத்துக்கு சொல்ல தெரியாது. அந்த அளவுக்கு நமக்கு வந்து என்ன இருக்குது, மறதி இருக்குது. அந்த லெவல்ல தான் நம்ம இருக்கிறோம். அடுத்தது பகவானுடைய உடல் எப்படிப்பட்டது? அவர் வந்து என்ன செய்யறாரு? உடலை வந்து அவர் விருப்பத்தினாலதான் மாத்துவாரு. எந்த உருவம் வேணாலும் அவரால் எடுக்க முடியும். ஆனா அவருடைய உடல் வந்து மாற்றத்துக்கு உட்பட்டது அல்ல.
ஆனா நம்ம உடல் எப்படிப்பட்டது? பிறவிதோறும் உடலை மாற்றிக்கொள்வோம். ஒவ்வொரு பிறவிக்கும் நமக்கு வெவ்வேறு உடல் கிடைக்குது. இந்த பிறவியில நான் ஒரு பெண்ணா இருக்கேன், அடுத்த பிறவியில ஒரு ஆணா கூட இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது ஒரு இதுல கூட நாம் தோன்றலாம். அப்படி ஒவ்வொரு பிறவிக்கும் வந்து நம்மளுடைய உடல் வந்து மாறக்கூடியது. ஏன்னா நம்ம கர்மா, நம்ம செய்யக்கூடிய கர்மத்துக்கு தகுந்த மாதிரிதான் நம்முடைய உடல் அமைப்பு தோன்றும். ஆனா பகவான் எப்படி தோன்றுகிறார்? சுய விருப்பத்தினால் தோன்றுகிறார். அவர் விருப்பப்படும் பொழுதெல்லாம் வந்து இங்க அவதாரம் எடுக்கிறாரு. ஆனா நாம என்ன செய்யறோம்? கர்ம வினையால் தோன்றுகிறோம். நாம செஞ்சக்கூடிய பாவ விளைவுக்கோ இல்ல நல்ல புண்ணிய செயல்களுக்கோ தகுந்த மாதிரி நமக்கு ஒரு உடல் வந்து இயற்கையால கிடைக்கப்படுகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். திவ்யமான உடல், பகவானுடைய உடல் எப்படிப்பட்டது? திவ்யமானது உடல். நம்ம வந்து சாதாரண ஜட உடல். இந்த ஜட உடல் என்னது? அழிவுக்குட்பட்டது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் பகவானுடைய உடலுக்கும் ஆன்மாவுக்கும் வேறுபாடு கிடையாது. அவருடைய உடல் தனியா, ஆன்மா தனியா நம்ம நினைக்க வேண்டாம். அவருடைய உருவம், நாமம், புகழ் எல்லாமே அவர் வந்து எப்படிப்பட்டது அப்படின்னா ஸ்பிரிச்சுவாலிட்டி நிறைந்தது. எந்தவித வேறுபாடும் கிடையாது. எதை நினைச்சாலும் நமக்கு வந்து பக்தி தான். அவருடைய தலையில சூடி இருக்கிற அந்த மயில்பீலியை நம்ம மனசால நினைச்சா கூட அது பக்தி அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு அதுக்குமே வேறுபாடு கிடையாது. ஆனா நம்மளுடைய ஆத்மா எப்படிப்பட்டது? இந்த ஜட உடல்ல இருந்து வேறுபட்டது. நம்ம ஆத்மா வேற, இந்த உடல் வேற அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்போதும் அழிவதே இல்லை. யாருடையது? பகவானுடைய உடல் வந்து அழிவற்றது. ஆனா நம்ம உடல் எப்படிப்பட்டது? அழியக்கூடியது. உடல் மட்டும் இல்ல, உடல், புத்தி, ஞாபக சக்தி எல்லாமே நம்மளது அழியக்கூடியது. ஆனா பகவானுடைய உடலோ புத்தியோ ஞாபக சக்தியோ எதுவுமே வந்து எப்படிப்பட்டது? இங்க அழிவற்றது அப்படிங்கிறத நாம வந்து தெரிஞ்சுக்கணும். இதுதான் அவருக்கும் நமக்கும் உள்ள டிஃபரன்ஸ். நாம் பகவானுக்கு உரியவர்கள். நாமெல்லாம் யாரு? பகவானுடைய சொத்து, அவருடைய உரிமை பொருள் நாமெல்லாம். அதனாலதான் அவர் என்ன செய்யறாரு? நம்மள அங்க அழைச்சிட்டு போகணும் அப்படிங்கறத அவர் வந்து விருப்பமா வச்சிருக்கிறாரு. அதுக்காக தான் இங்க வந்து பூமியில வந்து என்ன செய்யறாரு? லீலைகள்லாம் நிகழ்த்துறாரு. அந்த லீலையை பார்த்து மயங்கியாவது நாம அவருடைய உலகத்துக்கு போவோம் அப்படின்னு நினைக்கிறாரு. அவருடைய சொந்தம் நாம எல்லாம். ஆனா நாம என்ன செய்யறோம்? நான் தான் கடவுள்னு நினைச்சுக்கிட்டு எல்லாத்தையும் தற்குறித்தனமா வேலை செய்யறோம். அதை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம நிறுத்தணும். நாம வந்து பகவானாக முயற்சி செய்யக்கூடாது. அது என்ன ஆகும்? நமக்கு ஏமாற்றத்தை தான் எப்பொழுதும் கொடுக்கும். நாம எப்பொழுதும் பகவானுக்கு தொண்டு செய்யக்கூடிய நிலையில தான் நாம இருக்கிறோம். பட் அவரை போல நாம வந்து எல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது இங்க சொல்லப்பட்டிருக்கு. 7 படிங்க. यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्. எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரத குலத்தென்றலே அப்போதெல்லாம் நான் தோன்றுகிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம், அதாவது தர்மம் சீர்குலையும் போதெல்லாம் பகவான் வந்து இங்க அவதாரம் பண்றேன் அப்படிங்கிறாரு. அப்போ வந்து இங்க உலகத்துல இருந்து கலியுகத்துல பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் எப்போதுமே வந்து என்ன செய்யுது? அதர்மம் தான் தலை தூங்கி நிக்குது. அது கலியுகத்துலன்னு இல்லை, அது வந்து சத்தியுகம் திரேதாயுகத்திலயுமே இருந்திருக்கு. அதெல்லாம் அப்பெல்லாம் கம்மியான அளவு இருந்திருக்கு. எப்ப இந்தந்த காலகட்டத்துல எவ்வளோ அதர்மம் இருந்திருக்கு, தர்மம் இருந்திருக்குங்கிறத நம்ம படிப்போம். அந்த மாதிரி எப்பெல்லாம் அந்த எந்த யுகமா இருந்தாலுமே அந்தந்த யுகங்கள்ல இந்த அதர்மம் கீழோங்கி இந்த அதர்மம் மேலோங்குது பாருங்க. அந்த டயத்துல எல்லாம் என்ன செய்யறாரு? பகவான் வந்து தோன்றுகிறார். எதுக்காக? அந்த ஸ்ருஜாமியகம், தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக நான் தோன்றுகின்றேன் அப்படிங்கிறாரு. ஸ்ருஜாமியின் மகத்துவம். பகவான் வந்து எதுக்காக தோன்றுகிறார்? கடவுளால் மட்டுமே தர்மத்தை உருவாக்க முடியும். பகவான் நினைச்சு அவர் செய்யறது தான் தர்மம், அவர் சொல்றதுதான் தர்மம். நாம நினைக்கிறதெல்லாம் தர்மம் கிடையாது. அதை தான் வந்து இங்க நம்ம சொல்றாரு. பகவான் என்ன செய்யறாரு? நிமிஷத்துல அந்த சூரிய பகவானை வந்து என்ன பண்ணுவாரு? தன்னுடைய சக்கரத்தால மறைச்சு அமாவாசையை உருவாக்கி மறுநாள் 2 நிமிஷத்துல அந்த சூரியனை வெளியிடுவார். அந்த மாதிரி அவரால் என்ன செய்ய முடியும்? நினைச்சப்பெல்லாம் வந்து அவர் வந்து எதை வேணா செய்ய முடியும். அவர் வாயால வர்றதுதான் இங்க தர்மம்னு சொல்லப்படுது. தர்மத்தை உருவாக்குவரே அவரால் தான். அதுதான் இங்க வந்து சொல்லப்பட்டது. அவதாரத்தின் நோக்கம், உண்மையான நோக்கம் எது? இங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவர் தோன்றும் பொழுது வந்து அவருடைய சுயமா அவர் வந்து 4 உருவத்துல இங்க தோன்றார். விஷ்ணு பகவானா இங்க வந்து சங்கு சக்கர கதா பத்மத்தோட அவர் வந்து இங்க காட்சி கொடுக்கிறாரு. ஆனா தேவகியும் வசுதேவரும் என்ன செய்யறாங்க?
வேண்டுறாங்க, நீங்க வேண்டாம், நீங்க சின்ன சாதாரண குழந்தையா வாங்க, கம்சனால அழிவு வரும் அப்படின்னு. ஆனா அவருடைய நோக்கம் என்ன? அந்த இடத்துல அதர்மத்தை அங்க வந்து அழிக்கணும், தர்மத்தை நிலைநாட்டணும். அதுக்காக தான் பகவான் வந்து இந்த துவாபரகத்துல தோன்றுகிறார் அப்படிங்கிறத நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. தர்மத்தின் விளக்கம் நம்ம வந்து ஒவ்வொரு ஆத்மா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உயிர்வாழிகளுடைய இயல்பு எது, உண்மையான இயல்பு இயற்கை எது அப்படின்னா நாம பகவானுக்கு தொண்டு செய்யறது தான் நம்மளுடைய இயல்பு. ஆனா நாம என்ன செய்யறோம்? இங்க வந்து பௌதீகத்துக்கு தொண்டு செஞ்சுட்டு இருக்கிறோம். யாரோ ஒருத்தருக்கு ஆபீஸ்ல போய் அவங்களுக்கு தொண்டு பண்றோம், ஸ்கூல்ல போய் யாருக்கோ வந்து தொண்டு புரிகிறோம், வீட்டுல குழந்தைங்களுக்கும் மனைவிகளுக்கும் நம்ம தொண்டு செய்யறோம். இது எல்லாமே பௌதீகமானது. ஆனா உண்மை இயல்பு என்ன? இறைவனுக்கு தொண்டு செய்யணும். நம்மளுடைய நம்பிக்கை மாறுவதால் மாறாதது. நாம வந்து நினைச்சுட்டு இருக்கோம் இதுதான் உண்மைன்னு. அது கிடையாது. உண்மை எது? பகவானை தொண்டு புரியறது தான் உண்மை அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாங்க. மனிதனின் உண்மையான தர்மம் பரமபுருஷ பகவானுக்கு சேவை செய்வது. இந்த குடும்பத்துல வந்து ஒரு கணவனா ஒரு மனைவியா ஒரு குழந்தையா அவங்க செய்யறாங்க. ஆனா இது எல்லாமே இந்த பௌதிகத்துக்கான சேவைகள். இறைவனுக்கான சேவை இங்க இதுதான் வந்து இறைவனுக்கான சேவை. அவருக்கு பகவானுக்கு தான் சேவை செய்யறதுதான் உண்மையான தர்மம், ஒவ்வொருடைய ஆத்மாவுடைய இயல்பான நிலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பகவானால் மட்டுமே தர்மத்தை உருவாக்க முடியும். பகவான் நினைச்சானா என்ன செய்ய முடியும்? ஒரு நிமிஷத்துல எதை வேணா எப்படி வேணா மாத்த முடியும். அது வந்து நம்ம உதாரணமே நம்ம மகாபாரதத்திலே நிறைய உதாரணங்களா நம்ம பாக்குறோம். எப்படி வேணா வந்து அவர் வந்து எதை வேணா அவர் செய்யறாரு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இதுக்கு நிறைய கதைகள்லாம் கூட இருக்கு. அர்ஜுனனும் கிருஷ்ணர் என்ன செய்யறாங்க? ஒரு வழியா போயிட்டு இருக்கிறாங்க, நடந்து போறாங்க. போற வழியில மேலே ஒரு பறக்கக்கூடிய ஒரு பறவையை காட்டி இது புறா பறக்குது பாரு அர்ஜுனா அப்படிங்கிறாரு. உடனே அர்ஜுனர் பார்த்துட்டு ஆமா புறா பறக்குது அப்படிங்கிறாரு. ஒரு 2 நிமிஷத்துல இல்ல இல்ல அது புறா இல்ல அது கிளி அப்படிங்கிறாரு கிருஷ்ணர். உடனே அர்ஜுனா ஆமாமா அது புறா இல்ல கிளி அப்படிங்கிறாரு. அடுத்த கொஞ்ச நாளைக்கெல்லாம் இல்ல இல்ல அது காக்கா அப்படிங்கிறாரு. உடனே அர்ஜுனர் ஆமாம் போடுறாரு அது காக்கா தான் அப்படிங்கிறாரு. அப்போ உடனே கோவம் வந்து யாருக்கு? கிருஷ்ணர் கோவம் வருது. என்ன நீ சுயமூலையை யூஸ் பண்ண மாட்டியா? நான் எது சொல்றேனோ அதுக்கெல்லாம் ஆமா ஆமாங்கிறியே அப்படின்னு கேக்குறாரு. அர்ஜுனன் என்ன சொல்றாரு? ஆமா கிருஷ்ணா, நான் வந்து அது பறக்கிறது வந்து புறா இல்ல கிளின்னு நான் சொன்னேன்னா நீ என்ன செய்வ? ஒரு நிமிஷத்துல கிளிய புறாவாக்கிடுவ. நீ உன்னால எதை வேணா செய்ய முடியும். ஒரு நிமிஷத்துல எதை வேணா எப்படி வேணா மாத்தக்கூடிய திறமை பகவான்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டதுனால அர்ஜுனர் என்ன செய்யறாரு? எல்லாத்துக்கும் ஆமம் பண்றாரு. அதுதான் பகவானுடைய குணம். அவரால் எதை வேணா எப்படி வேணா திருப்ப முடியும். அதுதான் அவரால் மட்டுமே இங்க வந்து என்ன செய்ய முடியும்? தர்மத்தை உருவாக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அவதாரத்தை பற்றிய உண்மைகள், அவருடைய அவதார நோக்கம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். எதுக்காக அவதாரம் பண்றார்? அது வந்து சாஸ்திரத்துல குறிப்பு இருக்கு. இப்ப வந்து நம்மளுடைய பாகவதம் ஸ்ரீமத் பாகவதத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா வரப்போற கல்கி யுகம் இன்னும் வந்து கல்கி அவதாரம் எந்த இடத்துல எந்த ஊர்ல யாருடைய மகனா தோன்ற போறார்? சம்பல்ங்கிற கிராமத்துல விஷ்ணுயாசா உங்களுக்கு வந்து மகனாக தோன்ற போகிறார், கல்கி அவதாரம் எடுக்க போறார்னு ஸ்ரீமத் பாகவத்துல குறிச்சு வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி சைத்தன்ய மகாபிரபு இந்த காலகட்டத்துல ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றுவார் அப்படிங்கிறதும் வந்து அந்த பாகவத்துல குறிச்சிருக்கிறாங்க. இந்த சாஸ்திரங்கள்லாம் வந்து பொய் கிடையாது. அவங்கெல்லாம் வந்து என்ன பிடிச்சிருக்கிறாங்க? வேதங்களை வச்சு பகவான் எப்பெல்லாம் தோன்றுவார் அப்படிங்கிறத குறிப்பு எழுதி வச்சிருக்கிறாங்க. அது நடைமுறையில நடந்துகிட்டே இருக்குது. அப்புறம் எந்த இடத்தில் தோன்றலாம், எந்த இடத்துல தோன்றுகிறார்கள்ங்கிறதுல இருந்து அதுல வந்து குறிப்பு இருக்குது. மக்களுடைய நிலைக்கேற்றாற் போல செய்தி. எந்தெந்த காலகட்டத்துல மக்கள் வந்து என்னென்ன நிலைமையில இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரிதான் அவரும் வந்து என்ன செய்யறாரு? அவதாரம் எடுக்கிறார். இப்ப சைத்தன்ய மகாபிரபு வந்து கருணையே வடிவமா வந்து அவதாரம் எடுத்தார். எதுக்காக? கலியுக மக்களை வந்து வீழ்ச்சி விட்ட ஆத்மாக்களை வந்து என்ன பண்ணணும்? நம்ம வந்து இது ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சாடனம் பண்ணி ஹரிநாமத்தை உச்சரிச்சு எல்லாரும் ஆன்மீக உலகத்துக்கு போகணும் அப்படின்னு அந்த நோக்கத்துக்காக அவர் அவதாரம் பண்ணாரு. இப்படி எல்லாமே என்ன பொதுவான நோக்கம்? இறை உணர்வுக்கு வழிகாட்டுதல். எப்படி அவர் வந்து அவதாரம் எடுத்தாலுமே அது எதுக்காக ஒரு அவதாரம் எடுக்கிறாரு அப்படின்னா மறந்து போன இறைவனுடைய அந்த நம்ம உலகத்தை நாம மறந்து போயிட்டோம். அதை வந்து அவரு நமக்கு என்ன செய்யறாரு? விழிப்பு ஏற்படுத்துறாரு. நமக்குள்ள உள்ளுக்குள்ள அந்த உணர்வை ஏற்படுத்தி
நாம வந்து வழிகாட்டுறார். நமக்கு வந்து அவருடைய உலகத்துக்கு போறதுக்கான வழியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கறது தான் பொதுவான நோக்கமா இருக்குது அப்படிங்கிறது இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. 8 பிரபு. परित्राणाय साधूनां विनाशाय सदुष्कृतां धर्म संस्थापनार्थाय संभवामि युगे युगे. பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. அவருடைய முக்கிய குறிக்கோள் எது? பக்தர்களை காக்கணும், பக்தர்களோட இருக்கணும். அடுத்தது வந்து துஷ்டர்கள், துன்பம் செய்யக்கூடிய மக்கள் எல்லாம் அழிக்கணும். அடுத்தது தர்மத்தை நிலைநிறுத்தணும். இந்த 3 விஷயத்துக்குள்ளாக அவர் என்ன செய்யறாரு? யுகந்தோறும் தோன்றுகிறேன் அப்படிங்கிறாரு. ஏன் தோன்றுகிறார்? பக்தர்களை காப்பாற்றுவதற்காக. பக்தர்களோடைய அவர் பாருங்க, விருந்தாவனத்துல பெரும் மழை புயல்கள்லாம் யாரால வந்தது? இந்திரன் கொடுத்த அந்த இதுக்கு வந்து கோவர்த்தனகிரியை 7 நாள் கொடையா பிடிச்சு விருந்தாவன மக்கள்லாம் அவர் காப்பாத்துறாரு. அப்ப வந்து அவர் பக்தர்கள் இல்லையா, பக்தர்களை காவந்து பண்றாரு. அவர் ஒரு 7 நாள் வந்து ஒருத்த சுண்டு வரல தூக்கிக்கிட்டு மலையில சாப்பிடாம கொள்ளாம அவர் வந்து இதுல இது வேணுகானமும் இசைச்சுக்கிட்டு அவர் நிக்கிறாரு. அது எதுக்காக அவர் அவ்வளவு செய்யணும்? பக்தர்களை காப்பாற்ற. அடுத்தது தீயவர்களை அழிக்க. இங்க வந்து யாரு அழிக்கிறாரு? கம்சன் வதம் நடக்குது. அந்த தீயவன் அவன் வந்து என்னாவது ஒரு அசுரன், அசுரகுணம் படைத்தவன். அவனை அழிக்கிறது, அவனை போல பல அசுரர்களையும் அழிக்கிறதுக்காக தோன்றுகிறார். அடுத்தது இது தர்மத்தை நிலைநாட்ட. இங்க குருஷேத்திரத்துல போர்க்களத்துல இங்க போர் நடக்குது. அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்றாரு. எதுக்காக? தர்மத்தில் நிலைநாட்ட. இவர் போர் புரிய மாட்டேன்னு பின்வாங்கும் பொழுது அவருக்கு வந்து ஞான உபதேசம் பண்ணி இந்த கீதா ஆச்சரியனா இருந்து கீதையை உபதேசம் பண்ணி தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு நீ போர் புரிஞ்சுதான் ஆகணும் அர்ஜுனா அப்படின்னு வந்து இங்க எடுத்து சொல்றாரு. இங்க பாத்தீங்கன்னா யார் சாது? இங்க வந்து என்ன செய்யறாங்க? சாதுக்கள்லாம் என்ன செய்யறாங்க? பகவானை பற்றிய கீர்த்தனங்களை பாடிக்கிட்டு சந்தோஷமா இருக்காங்க. முகங்கள்லாம் பாருங்க எவ்வளவு சந்தோஷம், அந்த நிலையில இருக்கிறாங்க. ஆனா துஷ்கிருதாம் என்பதின் விளக்கம். துஷ்கிருதாம்னா என்ன? துஷ்டர்கள் என்ன செய்யறாங்க? எப்ப பார்த்தாலும் கலாட்டாதான், சண்டை தான், அடிதடி தான், குத்து வெட்டுன்னு இந்த மாதிரி தவறான விஷயங்கள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள ஒழிக்கதான் வந்து பகவான் இங்க வந்து தோன்றுகிறார். சாதுக்களை வந்து காப்பாற்றவும் துஷ்டர்களை அழிக்கவும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பகவான் அவர் விருப்பப்படி எதையும் செய்யலாம். எதை வேணுமோ அவர் விருப்பப்பட்டா செய்ய முடியும் அப்படிங்கிறத நான் கூட சொன்னேன். அவர் நேரே வர வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வந்து அவர் கோலோகத்திலிருந்து இங்க பூலோகத்துக்கு இறங்கி வரணுமா இந்த தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு அப்படின்னா இல்ல. அவர் அங்க இருந்தபடியே அவருடைய நித்திய சூரியகளை மூலமா அவர் வேலையை முடிக்க முடியும். இல்ல மனசால கூட அவர் நினைச்சார்னா முடிச்சிருவாரு. ஆனா எதுக்காக அவர் தோன்றுகிறார் அப்படின்னா கிருஷ்ணாவதாரத்தின் முக்கிய நோக்கம் பக்தர்களை திருப்திப்படுத்துவதாகும். இங்க பாருங்க, இங்க எல்லாம் சுற்றி இருக்கிற கோபர்கள்லாம் முன்ன ஜென்மத்துல ராமரா அவர் அவதாரம் பண்ணப்ப தண்டகாரண்யத்துல வந்து ரிஷிகளா முனிவர்களா அங்க வந்து வாழ்ந்தவங்க. ராமர் காட்டுக்கு போனார் இல்லையா, அப்போ வந்து முனிவர்கள்லாம் அவருடைய அழகுல மயங்கி அவருடைய ஒரு முனிவர்கள் தான், சாதுக்கள் தான், எற்றும் துறந்தவர்கள். அவங்க வந்து என்ன செய்யறாங்க? அந்த ராமனுடைய அந்த அழகுல மயங்கிடுறாங்களாம். மயங்கி அவர்கிட்ட போய் வந்து உங்களை திருமணம் பண்ணிக்கணும், உங்களை ஆற தழுவணும் அப்படின்னு வந்து அவங்க வந்து கேக்குறாங்க. ஏன்னா அது ஜீவாத்மா பரமாத்மாவுடைய அந்த ஒரு நெருக்கம். அந்த நெருக்கத்துல அவங்க வந்து கேக்குறாங்க. அது கேட்டப்ப அப்ப அவர் ராமர் என்ன சொல்றாரு? நான் வந்து இந்த பிறவியில வந்து ஏகபத்தினி விரதன். எந்த பெண் என் சீதையை தவிர யாரையும் நான் மனசால கூட நினைக்க மாட்டேன். உங்களுக்கு வந்து உங்களை நான் திருப்திப்படுத்தணும்னா நான் வந்து கிருஷ்ணாவதாரம் எடுக்க போறேன் அடுத்த யுகத்துல. அப்போ நீங்கள்லாம் அங்க கோபியர்களா வந்து பிறவி எடுப்பீங்க. அப்போ உங்களுடைய ஆவலை நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அப்படி பக்தர்களை திருப்திப்படுத்துறதுக்காகத்தான் அவர் வந்து இங்க அவதாரமே எடுக்கிறாரு. எதுக்காக நேரா வராரு? பக்தர்களை திருப்திப்படுத்த, அவர்களுடைய விருப்பங்களை பூர்த்தி பண்றதுக்காக வருகிறார் அப்படின்னு வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. நயன் படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜன்ம கர்ம சமே திவ்யம் ஏவம் யோ வேத்தி தத்வதக யக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாமேதி சோர்ஜுன. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவனொருவன் அறிகிறானோ அவன் இந்த உடலை விட்டு பின் மீண்டும் இப்பௌதிக உலகில் பிறவி எடுப்பதில்லை. அர்ஜுனா,
அவன் என் நித்திய உலகை அடைகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பகவானுடைய தோற்றம் எப்படிப்பட்டது? திவ்யமான தோற்றம். அவர் என்ன செய்யறாரு? பிறக்கும் பொழுது 4 கை ரூபத்தோட விஷ்ணு தோற்றமா வராரு. சர்வ அலங்கார பூஷிதனா வராரு. ஆனா அவங்க தாய் தந்தையர் கேட்டுக்கிட்டோம்னா, ஒரு குழந்தை பாருங்க, அம்மா அப்பா பேச்ச கேட்கக்கூடிய குழந்தையா எடுத்த எடுப்புலயே பிறந்த உடனே கேட்கிறாரு தாய் தந்தையோட சொல்ல. நீ இந்த உருவத்துல வராத குழந்தை, நீ நான் சாதாரண மானிட ரூபத்துல வா அப்படின்னு சொன்னோன்னா உடனே ஒரு தோற்றத்தை மாத்திக்கிறாரு. 2 கை ரூபத்துல சின்ன குழந்தையா அவர் கிருஷ்ணரா அங்க தவழறாரு. அப்படி அவருடைய தோற்றம் எப்படிப்பட்டது? திவ்யம். எந்த நிமிஷத்துல வேணா எப்படி வேணா அவர் மாத்துறாரு. அந்த தோற்றத்தை மாத்தக்கூடிய அந்த தோற்றம் திவ்யமான தோற்றம். செயல்கள் எப்படிப்பட்டது? அது அதை விட திவ்யமானது. அந்த 3 மாச குழந்தையிலேயே என்ன செய்யறாரு? அந்த இது பூதனைக்கு பால் குடிக்கிறேன்னு அவங்க விஷத்தை கொடுக்க வரும்போது அவங்க உயிரையே உறிஞ்சுறாரு. ஒரு சகடாசுரனா வரவன ஒரு கால் கட்ட விரலால தட்டி விட்டு அழிக்கிறாரு. அப்புறம் மருத மரங்களை சாய்ச்சி குபேர குழந்தை பிள்ளைகளுக்கு மோட்சத்தை கொடுக்கிறாரு. சாப விமோச்சனம் கொடுக்கிறாரு. காளிங்கன் இப்படிப்பட்ட விஷயம் நாகத்து மேல ஏறி நடனம் ஆடுறாரு. கோவர்த்தனகிரிய மலையா பிடிக்கிறாரு. அவருடைய செயல்கள்லாம் அவ்வளோ அற்புதமான செயல்கள். அவ்வளோ தோற்றம் செயல்கள்லாம் இப்படி பார்த்தீங்கன்னா திவ்யமானது, அற்புதமானது. அதை யாராலும் ஒரு சாதாரண மனிதனால நிகழ்த்த முடியாது. அப்படிப்பட்ட சிறந்த ஒரு அவருடைய பிறவி தோற்றம், அவருடைய செயல்களை பத்தி யார் ஒருவன் நினைக்கின்றானோ, இப்ப நாமெல்லாம் என்ன செய்யறோம்? அவருடைய புகழை பாடிக்கிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட அந்த விஷயங்களை யார் ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ, இதை கேட்கறாங்களோ, அவங்க எல்லாம் என்ன செய்வாங்க? மறுபிறவி எடுப்பதில்லை. இதுதான் பலன். பகவானுடைய தோற்றமும் செயல்களையும் பத்தி யார் ஒருத்தவங்க பேசுறாங்களோ, கேட்கிறாங்களோ, அதை பத்தி நினைக்கிறாங்களோ, நாம என்ன செய்யலாம்? மறுபிறவியை விட்டு அடுத்த பிறவி நமக்கு கிடையாது. நேரா பகவானுடைய திவ்ய உலகத்தை அடைகின்றான். இது யார் சொல்றாரு? நான் சொல்லல, பகவான் கிருஷ்ணரே அவரே சொல்றாரு. அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கிருஷ்ணருக்கும் நம்ம அனைவருக்கும் உள்ள வித்தியாசம் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அவருடைய உடம்பு ஆன்மீகமானது, நம்மளுடைய தற்காலிகமானது. நம்மளுடைய உடல் பார்த்தீங்கன்னா கிராஸ் பாடி, ஷட்டில் பாடி அண்ட் பியூர் சோல் 3 இருக்கு நமக்கு. பார்த்தீங்கன்னா கிராஸ் பாடிங்கிறது கண்ணுக்கு தெரியக்கூடிய இந்த உருவம். ஷட்டில் பாடி அப்படிங்கிறது மனம், புத்தி, அகங்காரம் சேர்ந்தது ஷட்டில் பாடி. உள்ளுக்குள்ள இருக்க சோல் பியூர் சோல். அதுதான் உண்மையான நம்முடைய ஆத்மா. இந்த 3 நிலைகள்ல நம்முடைய வடிவமைப்பு இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுவும் எப்படிப்பட்டது? தற்காலிகமானது, அழிவுக்கு உட்பட்டது. அப்புறம் பகவான் என்ன 3 இந்த சத்துவ ரஜோ தமோ குணங்கள்ல நாம என்ன செஞ்சிருக்கோம்? கட்டுண்டு இருக்கிறோம். ஆனா பகவான் எப்படிப்பட்டவர்? அந்த மாயைக்கு எஜமானர். அவரே கட்டுப்படுத்துபவர். அந்த 3 குணங்களையும் கட்டுப்பாட்டாளரா அவர் இருக்கிறாரு அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. உண்மை. இந்த பகவானுடைய தோற்றம் மற்றும் செயல்கள் திவ்யமானவை அப்படிங்கிறதுக்கு தான் இதை காட்டியிருக்காங்க. பாருங்க, இந்த உருவத்துல இருந்து இந்த உருவத்துக்கு அவரால் நிமிஷத்துல அவரால் மாற்ற முடியுது. திவ்யமான அந்த தோற்றம். அப்புறம் அந்த ஞானத்தை அறிவதின் பயன் இந்த உலகத்துல நாம என்ன செய்ய முடியாது? மறுபிறவி நமக்கு இல்ல. பகவத்கீதை படிக்கிற அத்தனை பேருக்கும் மறுபிறவி கிடையாது அப்படிங்கிறத பகவானே சொல்லிட்டார். நாம எல்லாம் என்ன செய்யலாம்? பகவானுடைய நித்திய உலகை அடைய முடியும். கொஞ்சம் பக்தியை நம்ம செலுத்தணும். அதுக்கு பகவான் மேல பிரேமையை செலுத்தணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். 10 பிரபு. வீதராக பயக்ரோதாக மன்மயா மாமுபாஸ்ரிதாக பகவோ ஞானத்தபசா பூதமத்பாவம் மாகதாக. பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுவதும் என்னில் லயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றிய அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இதற்காகவே அவர்கள் எல்லாரும் என் மீது திவ்யமாக அன்பு உடையவர்களாகினர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம பகவானை சென்றடையணும்னா நம்மள்ட்ட இருக்க இந்த களங்கங்களை முதல்ல விட்டு ஒழிக்கணும். என்னென்ன களங்கங்கள் நம்மள்ட்ட இருக்கு? பற்றுதல், இந்த பௌதிக உலகத்து மேல ஆசை வச்சிருக்கிறோம். அப்புறம் பயம் இருக்குது. அப்புறம் கோபம், அது கொள்ளாத கோபம் இருக்குது. இதுல இருந்தெல்லாம் நம்ம முதல்ல நம்மள விடுபடணும். இந்த 3 விஷயங்கள்ல இருந்து நம்ம விடுபட்டு நம்ம இன்னொன்னு என்ன செய்யணும்? பகவான்கிட்ட சரணடையணும். பகவானை பற்றிய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பகவான் மேல நம்ம சரணடையணும். இதெல்லாம் நிறைய பேர் ஏற்கனவே செஞ்சிருக்கிறாங்க. எத்தனையோ முனிவர்கள்லாம் செஞ்சு
பகவானுக்கு உடைய உலகத்துக்கு போயிருக்கிறாங்க அப்படிங்கிறத பகவான் வந்து இங்க நமக்கு சொல்றாங்க. உன்னதமான திவ்யமயமான அறிவை புரிந்து கொள்வதன் பயன் என்ன அப்படின்னா பற்றுதல், பயம், கோபத்திலிருந்து விடுதலை. இங்க பாருங்க, இவங்க வந்து எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட என்ன இல்ல, பற்றுதல் இல்ல, பயம் இல்ல, கோபம் இல்ல. அதனால வந்து ஃப்ரீயா இருந்துட்டு ஒரே சந்தோஷத்துல இருக்கிறாங்க ஒரு பக்தர். அப்புறம் கிருஷ்ணரிடம் ஆழ்ந்த ஈடுபாடு. அந்த மாதிரி ஒரு பகவான்கிட்ட ஒரு ஆழ்ந்த ஈடுபாடோட என்ன செய்யறாங்க, பக்தி பண்றாங்க. தூய்மை அடைதல் அதனால என்ன அடையுது, கிருஷ்ணரிடம் அன்பு உண்டாக்குது. பிரேம பக்தியை நம்ம எப்படி வளர்த்துக்கணும் அப்படின்னா முதல்ல பற்றுதலை விடணும், பயத்தை விடணும், கோபத்துல இருந்து விடணும். இதெல்லாம் விட்டுட்டு நாம பகவானுக்கு அன்பு தொண்டு புரியணும். அப்போ வந்து நமக்கு என்ன கிடைக்கும், பகவான்கிட்ட அன்பு, அதாவது பிரேமை அன்பு நம்மளால செய்ய முடியும் அப்படிங்கறத இங்க சொல்லப்பட்டிருக்கு. சிலர் பௌதிகத்தில் அதிகம் பற்று கொண்டிருப்பதால் ஆன்மீக வாழ்வை கண்டுகொள்வதில்லை. பாருங்க, அவர் மண்டக்குள்ள என்ன நினைக்கிறாரு, ஒரு கார் பத்தி நினைச்சிட்டு இருக்கிறாரு, இல்ல வேற ஒரு பெண்ணை பத்தி நினைக்கிறாரு, இல்ல வந்து ஏதோ வாங்கணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும், இப்படி நம்ம மண்டையில ஏதாவது குறைஞ்சுக்கிட்டே இருக்கும். என்னன்னா பௌதிகத்துல அதை வாங்கணும், இதை வாங்கணும், அதை அடையணும், இதை அடையணும்னு அதையே யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம ஆன்மீக வாழ்வை பத்தி யோசிப்போமா? நிச்சயமா மாட்டோம். அததான் வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. எண்ணில் அடங்காத பிறவிகளாக பல பல பிறவிகள் ஜென்ம ஜென்மாந்தரமா நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், இந்த ஜடத்திலையும் மூழ்கி இருக்கிறோம். மூழ்கி இருக்கிற காரணத்தினால நம்ம முக்தி அடைஞ்சதுக்கு அப்புறமும் நம்ம ஆத்மா என்ன செய்யும், பகவான்கிட்ட போய் பக்தி தொண்டாற்றுங்கிறதே தெரியாம ஒரு குழப்பம். அருவவாதிகள்லாம் அந்த குழம்பி போய் என்ன செய்யறாங்க, பகவானோட போய் ஒண்ணு கலக்க விரும்புறாங்க. அருவ ஜோதியில போய் ஒண்ணு கலந்து மெர்ஜாயிடணும்னு நினைக்கிறாங்க. அது தவறு. அது அந்த மாதிரி ஒண்ணு கலக்கிறதுங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்துல இருந்து திரும்பவும் இங்க வந்து பூமியில பிறவி எடுக்கணும். ஆனா உண்மையான பக்தர்கள் என்ன செய்வாங்க, பகவான்கிட்ட பக்தி செஞ்சு பகவானுடைய உலகத்துக்கு போய் அங்கேயும் வந்து பக்தி தொண்டு ஆற்றுவாங்க. அதுக்கு பிற்பாடும் இந்த ஆத்மா என்ன செய்யும், தனித்துவத்தோட இருக்கும் அப்படிங்கறத வந்து இதுல சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு நாம என்ன செய்யணும், ஸ்ரத்தா. முதல்ல நமக்கு வந்து நம்பிக்கை வேணும். எது மேல, தன்னுணர்வுக்கான ஆரம்ப ஆவல். நம்ம யாரு, நம்ம எங்க இருந்து வந்தோம், நம்ம ஆத்மா வேற உடல் வேறையா, அது வந்து அந்த ஆத்மாவுடைய உண்மையான தொழில் என்ன, நம்ம போறதுக்கு என்ன செய்யணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு ஆர்வம். ஃபர்ஸ்ட் அந்த ஆர்வம் வேணும். அடுத்தது சாது சங்கம், ஆன்மீகத்தில் முன்னேறியவர்களுடன் உறவு கொள்ளும் நிலை. ஒரு நல்ல ஒரு பக்தர்களுடைய கூட்டத்துல நாம எல்லாரும் என்ன செஞ்சிருக்கணும், உறவு வச்சுக்கணும். எப்போதுமே சாது சங்கத்துல இணைஞ்சிருக்கணும். அப்போ வந்து நமக்கு என்ன கிடைக்கும், பஜனை கிரியா, ஆன்மீக குருவின் கண்காணிப்பின் கீழ் பக்தி தொண்டின் தொடக்கம். பக்தி தொண்டுக்கான முதல் அடியை நாம வந்து அந்த இடத்துல நம்மளால எடுத்து வைக்க முடியும். கடைசியா அடுத்தது என்ன அப்படின்னா அனர்த்த நிவர்த்தி. இந்த ஜடப்பற்றுல இருந்து நமக்கு வந்து விடுதலை கிடைக்கும். அதுதான் அனர்த்த நிவர்த்தி. அடுத்தது நிஷ்டா, தன்னுணர்வில் பக்தி தொண்டில் உறுதி. நம்மளுடைய பக்தி தொண்டை எப்படி செய்யணும், அதுல எப்படி நிலை பெறணும், உறுதியா இருக்கணும் அப்படிங்கிறது அதுல நிலை பெறதுக்கு தான் பேரு நிஷ்டா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பகவானை கேட்பதில் ஆர்வம். பகவானுடைய பக்தி தொண்டு செய்யறதுல நமக்கு ருச்சி ஏற்படணும். அதுல வந்து இன்ட்ரெஸ்ட் தானா வரும், ஆர்வம் வந்து தானா வரணும். அடுத்தவங்க சொல்றாங்களேன்னு செய்யறது வந்து கடமை. நமக்கா ஆர்வம் வந்ததுன்னா அதுக்கு பேரு ருச்சி. அந்த நிலைக்கு நம்ம முன்னேறணும். கிருஷ்ண உணர்வின் மீது பற்றுதல் கொள்ளும் நிலை, அது ஆசக்தி. பற்றுதல் ஏற்படக்கூடிய நிலை ஆசக்தி அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது திவ்யமான இறையன்பின் ஆரம்ப நிலை, இதுதான் பாவ நிலை. அதுதான் அங்க இடத்துலதான் நம்ம வந்து என்ன செய்யறோம், இறையன்புங்கிற இந்த ஆரம்ப நிலைக்க நம்ம வந்து போறோம். பாவ நிலை அடைந்தாதான் ஆரம்ப நிலை. கடைசியா என்ன, பிரேமைங்கிறது இறையன்பின் பக்குவ நிலை. எப்ப வந்து இந்த இறையன்பு நமக்கு பக்குவம் அடையுதோ அப்ப வந்து நம்ம பிரேம நிலை. இப்படி 9 விதமான நிலைகள் இருக்குது. ஸ்ரத்தா, சாது சங்கா, பஜனக்கிரியா, அனர்த்த நிவர்த்தி, நிஷ்டா, ருச்சி, ஆசக்தி, பாவநிலை, பிரேம நிலை. இப்படி அந்த 9 விதமான ஸ்டேஜஸ், 9 ஸ்டேஜஸ் ஆஃப் பக்தி. இத வந்து நம்ம என்ன செய்யணும், நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து 1 by 1 வந்து நம்மள முன்னேற்றிக்கிட்டே போனோம்னா பகவானுடைய அந்த இறை அன்புல நம்மள பக்குவமா நிலைநிறுத்திக்க முடியும் அப்படிங்கிறது இங்க சொல்லப்பட்டிருக்கு. நிரூபிக்கப்பட்ட முறை, இது எப்படி நிரூபிச்சிருக்கிறாங்க பாத்தீங்கன்னா, இப்ப பிரபுபாதா அவருடைய சீடர்கள்லாம் இருக்கிறாங்க. இது வந்து இந்த பகவத்கீதையை வந்து அதுலதான் நிரூபணம் இருக்கு. பகவத்கீதையை படிக்கிறதுனாலயே நம்ம எல்லாருமே என்ன செய்ய முடியும், புரிஞ்சு கொள்ள முடியும். இது வந்து கிருஷ்ணரால் சான்றளிக்கப்பட்டது. பகவானே வந்து இதுல சர்டிபிகேட் பண்ணியிருக்கிறாரு. இது எல்லாமே நம்ம செய்யும் பொழுது நம்ம இறை தொண்டுல ஈடுபட முடியும் அப்படிங்கிறது. இதோட நமக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு போர்ஷன் முடியுது.
நம்ம 11ல இருந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. வாஞ்சாகல்பதருப்யச்ச கிருபா சிந்தப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்தகி ஜெய். ஸ்ரீல பிரபாதா கி ஜெய். ராமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். All glories to the assembled devotees. Hare Krishna, Hare ஹரே Krishna, கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Hare Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Prabhu. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare ஹரே Krishna, கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. Hare Krishna, Mataji. Thank you, Mataji. Hare Krishna, Hare Krishna. Hare Krishna. யாருக்காச்சும் Hare டவுட்ஸ் Krishna இருக்கா? Mataji. Hare Krishna. இந்த 10 ஸ்லோகங்கள்ல யாருக்காவது டவுட்ஸ் இருக்குதா? இருந்தாலும் கேட்கலாம், இல்லைன்னா நாளைக்கு இருந்தாலும் கேட்டுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு சந்திக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி, என் கிளாஸ் என் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா.